வெரி நைஸ். எனக்கு எல்லாமே நான் பாகவத்துல இன்னும் படிக்கல. 2-3 சாப்டர் தான். எனக்கு பகவத்கீதையிலேயே சில நேரத்துல சன்னியாசிக்கும் யோகிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் வருது குழப்பங்கள் நிறைய. ஃபுல்லாவே என்னால படிக்க முடியல இன்னும். பகவத்கீதையில இது ரொம்ப பிடிச்சது. லெவல் 3ல இருக்கேன். தீட்சை வாங்கிட்டேன். ஆனா வந்து கொஞ்சம் அமெரிக்கால இருக்கிறதுனால டைம் மாத்தி மாத்தி வர்றதுனால கிளாஸ். பாகவதத்துல வந்து குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள்ங்கிற சாப்டர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குந்தி வந்து கிருஷ்ணர்கிட்ட எவ்வளவு ஒரு பக்தியோட இருந்தாங்கிறது வந்து இது ஒரு உதாரணம். அதுல வந்து உத்தரை வந்து அஸ்வத்தாமன் தன்னுடைய குழந்தை இது பண்ண போறான் அப்படின்னு இந்த பாகி பாகி மகா யோகின் தேவ தேவ ஜெகத்பதே நானியம் அவ வந்து காப்பாத்து காப்பாத்து அபயம் கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணான்னு ஓடி வரா. ஓடி வந்து காப்பாத்த சொல்றா கிருஷ்ணர் கிட்ட. என்னோட நீ காப்பாத்தலன்னா வேற யாராலையும் காப்பாற்ற முடியாதுப்பான்னு அந்த கிருஷ்ணருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறா. உன்னாலதான் அது காப்பாற்ற முடியும், வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. கிருஷ்ணா என்ன அபயம் கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணான்னு கத்துறா. அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். வெரி குட், வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல் ரியலைசேஷன். நாளைக்கு நம்ம ராஜேஸ்வரி மாதாஜி, சர்வதாஸ் பிரபு இவங்கல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி இருங்க. மீனாட்சி மாதாஜி டோன்ட் லீவ் த கிளாஸ். ஓகே ஓகே ஓகே. I want to speak to you. I want to speak to you. Okay. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. No problem. You can continue for whatever you want to tell me, please. இல்ல மேம், I will not leave or continue. இன்னைக்கு வந்து ஸ்பெசிபிக்கா எடுக்காம I just told them one favorite sloka in Bhagavad Gita and one favorite sloka in Srimad Bhagavatam வந்து we will learn. Right? லேர்ன் அட்லீஸ்ட் நியூ இயர் ரெசல்யூஷன் என்னமோ எடுக்கிறோம், அதுல ஒன்னாவது இது எடுக்கலாம் அப்படின்னு. சோ இது கத்துக்கிட்டு we will actually practice that ஸ்லோகா. இப்போதைக்கு யாருக்கெல்லாம் தெரியுமோ பார்க்காம சொல்லுங்க. ஒரு வேர்ட் தெரிஞ்சாலும் ஓகே, பட் மீனிங் பார்க்காம தெரியும் இல்ல. மீனிங் ஆஃப் த ஸ்லோகா ஆகுது. ஏன்னா எனக்கு ஒரு ஃபேவரட்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தானேஸ்வரி மேம் ஃபேவரட்னா அட்லீஸ்ட் 2-3 திங்ஸ் எனக்கு பிடிக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும், ஓகே காட்டன் ட்ரெஸ், அவங்களுக்கு வந்து சாப்பாடு என்ன பிடிக்கும் நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா. அதே மாதிரி அந்த ஸ்லோகாவோட மீனிங் தெரிஞ்சாதான் நம்மளுக்கு அது என்னன்னு. அதே மாதிரி அந்த ஒரே ஒரு ஸ்லோகா தான் நான் சொன்னேன், விச் இஸ் யுவர் ஃபேவரட் ஸ்லோகாவோ அது சொல்லுங்க அப்படின்னு. அதனால இன்னைக்கு செஷன் வாஸ் மோர் ஓபன் இன் தட் ஃபோர்ட். அது ஒண்ணு பண்ணோம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகம் நீ கேட்கவே இல்லையேம்மா. அதுதான் நான் வரேன். உங்களோட ஃபேவரட் ஸ்லோகம் என்ன? I didn't want to leave. இல்லனா இதுக்குள்ள நான் போயிட்டு இருப்பேன். உங்களோட ஃபேவரட் ஸ்லோகம் I think பகவத்கீதையில எனக்கு பிடிச்சது வந்து கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம ஃபலேஷு கதாசனஹ மா கர்ம ஃபலே ஹேதுபிர் மாதோ சங்கோஸ்த்வ கர்மணி. So this one sloka I always like to speak also. And then in Bhagavatam ete chamsa kalapumsa krishnastu bhagavan swayam indriyati vyakulam lokam mridyanti yuge yuge. So these two slokas are meaning also you tell of ma'am so that they will. Yeah, see, Supreme Lord is the one and from him only all emanates. That is the plenary portion. அதாவது விரிவங்கம், விரிவங்கங்களுடைய விரிவங்கம், கலா மற்றும் அம்சம் இல்லையா, இது ரெண்டுமே வந்து அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது. ஸோ நமக்கு எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் எப்பவுமே, கிருஷ்ணர் வந்து இந்த பிரபஞ்சத்துல வரும்பொழுது அவர் வந்து அவதாரமா அப்படிங்கலாமே நமக்கு டவுட் இருக்கும் இல்லையா. ஸோ ஆனா இந்த உலகத்துல வரக்கூடியது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு அம்சம் வந்து, இன்னொன்னு வந்து சக்தி ஆவேச அவதாரங்கள், இன்னொன்னு வந்து விஷ்ணு தத்துவங்கள் இல்லையா. இந்த இது ஸோ புருஷ அவதாரங்கள் வந்து விஷ்ணு தத்துவங்கள்ல வரும். ஸோ கிருஷ்ணரா வந்தப்ப கூட அவர் வந்து இஸ் நாட் ஃப்ரம் த ஒரிஜினல் ஃப்ரம் கோலோகா. திஸ் இஸ் வாட் அந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இங்க வரும்போது எல்லாம் இந்த அனிலேஷன்லாம் பண்றது எல்லாமே விஷ்ணு தத்துவங்கள். இட்ஸ் அ மர்ஜிங் ஆஃப் மெரி ஹம்சாஸ் ஆக்சுவலி. ஸோ பிளினரி போர்ஷனுடைய எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாம் தான் நம்ம வந்து இங்க பார்க்குறோம். அப்படிங்கிறத வந்து யுகந்தோறும் வருவது என்பது வேறு. பகவான் ஸ்வயமாக இருக்க, ஸ்வயம் பகவான் இல்லையா, கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், அந்த வார்த்தை வந்து நம்ம எப்பவுமே நம்ம நினைச்சுக்கணும். ஸோ பகவான் என்றால் ஸ்வயம் பகவான் ஒருத்தர் தான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரியும். வேற எல்லாமே அவருடைய விரிவங்கங்களா நம்ம எடுத்துக்கணும் இல்லையா. திஸ் இஸ் ஒன் திங் ஃப்ரம் த பாகவதம் லேர்ன்ட். நெக்ஸ்ட் திங் இஸ் கர்மண்யவே அதிகாரஸ்தையில நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்வதற்கு மட்டும்தான் அதிகாரம் அப்படிங்க. பலனை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. என்ன பலன் கிடைக்கிறதோ அதை வந்து நாம ஏத்துக்கணும் இல்லையா. மேலும் வந்து நான் தான் அனைத்திற்கும் காரணமானது அப்படிங்கிற, அதாவது அதாவது நான் கஷ்டத்துக்கும் நான் தான் காரணம், சுகத்துக்கும் நான் தான் காரணம்னு எப்பவுமே நம்ம நினைக்க கூடாது இல்லையா. நாம வெறுமனே வந்து எந்திரம்
we are only the instrument in the hands of the supreme lord அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நம்ம கண்டிப்பா மனசுல பதிய வைக்கணும். அப்பொழுது அப்படின்னா நம்ம யாருக்காவது தீங்கு செஞ்சுட்டு நான் காரணம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அட் இஸ் த ராங் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே, ஸோ எ ரியல் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் அடுத்தவங்களுக்கு நாம எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. அது போல நம்முடைய ஆக்ஷன்ஸை வந்து நாம கரெக்டா எடுத்துட்டு போகணும். ஒருவேளை நம்ம ரொம்ப அச்சீவ் பண்ணிட்டாலுமே அந்த அச்சீவ்மெண்ட் எல்லாமே இறைவனுடைய கிருபையாலும் குருவினுடைய கிருபையாலும் கிடைக்க பெறுவது அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து நாம கண்டிப்பா மனசுல பதிய வைக்கணும். வி ஆர் நாட் த டூயர் அப்படிங்கிற அந்த கான்செப்டை நம்ம பதிய வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மேம். நான் இதுதான் சொல்றேன். அதாவது ஸ்லோகம் ஓகே மேம், ஸ்லோகம் தெரியும், அது விட்டுருங்க. தெரியலனாலும் அதோட மீனிங் கிளியரா 1 2 3 4 அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வை ஐ லைக் தட்ன்றதுக்கு கோர் ரீசன் நம்மளுக்கு இருக்கணும். தேங்க்யூ ஸோ மச் மேம். இப்போ நீங்க பாகவதம் எடுக்க போறீங்களா மேம்? எஸ். என்னம்மா, என்ன வேற ஏதாவது சொல்லணுமா? ஒண்ணுமே இல்ல மேம், சும்மா ஹாப்பி வைகுண்ட ஏகாதசி எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. எஸ். அண்ட் I'll make a move மேம். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் தி ஸ்லோகா. I was just about to ask actually. அது விட்டுக்க மாட்டேன். நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ மாதாஜி சொன்னதுல ஒரு கேள்வி, நான் அத கேள்வி இல்லாம விட முடியாது. ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் மிருதுனந்தே யுகே யுகே. கேள்வி நம்பர் 1. இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் வந்து தாரணேஸ்வரி மேம் கிளியரா சொன்னாங்க, அவர் தான் சுப்ரீம் பகவான். இதுதான் பரிபாஷ சூத்ரா. அதனாலதான் இஸ் அ டாப் மோஸ்ட். இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்தை சுத்தி தான் என்டையர் பாகவதம் இருக்கு. ஓகே, இப்போ இவர் தான் சுப்ரீம் லார்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா அவரை கூப்பிட வேண்டியது அவதாராவா இல்ல அவதாரியா? என்ன சொல்லுவோம், அவர் அவதாரமா இல்ல அவதாரியா? இந்த ஆன்சர் தாரணேஸ்வரி மேம் கேட்காதீங்க, அவங்க இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க. நீங்க நாளைக்கு சொல்லுங்க, இன்னைக்கு திங்க் பண்ணி ஆன்சர் சொல்லாதீங்க, நோட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு சொல்லுங்க. அதுதான் இன்னைக்கு ரெண்டு பேர்கிட்ட உங்களுக்கு நல்ல அட்வைஸ் வந்துச்சு இல்லையா, நோட் பண்ணிக்கோங்க. என்ன ஆன்சர் அப்படின்னு நாளைக்கு சொல்லுங்க. பாயிண்ட் 1. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொன்னாங்க தானிஷி மேம், கர்மணேவாதிகாரசே மா பலேஷு கதாசன மா கர்ம பல ஹேத்தூர் பூர் மாதே கர்மணி ஸ்வகர்மணி. இது வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு. 2வது கேள்வி, ரைட்? அப்பனா உன்னோட டியூட்டியை செய் அப்படின்னு. 2வது கடைசியில வந்து சர்வதர்மா பரித்தியாக மாமேக்கம் சரணம் ரஜா அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷ இக்ஷாமி மா சுச்சன்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் விட்டாலும் உனக்கு இங்க டியூட்டியை பண்ணணும், டியூட்டி பண்ணாம இருக்கக்கூடாது. உனக்கு டியூட்டி செய்யறதுக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா பயனில்ல எதிர்காரம் இருக்கக்கூடாது, நான் தான் பண்ணேன்ற அகங்காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. கடைசியில எல்லாத்தையும் விட்டுட்டு வா, உன்னோட பாவங்களை நான் தீர்த்துறேன் அப்படின்னா டியூட்டியை விட்டாலும் பாவங்களை தீர்த்துறேன்ற மீனிங்ல இருக்கு. இந்த 2த்துல எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், which is top? இதுதான் 2 கேள்வி. மாதாஜி எனக்கு கேள்வி புரியலன்றவங்க இந்த யூடியூப் லைவ்ல இருக்கு, மறுபடியும் போய் கேட்டுக்கோங்க எவ்வளவு தடவை வேணாம். எனக்கு இந்த 2 கேள்விக்கு ஆன்சர்ஸ் வேணும். கிளியரா? கிருஷ்ணர் அதிகாரியா, அவதாரியா, அவதாரமா? அவதாரி ஆர் அவதாரம்? Question 1. Question 2 வந்து டியூட்டி நான் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? ஏன்னா கிருஷ்ணர் 2 கான்ட்ரடிக்டரி வர்சஸ் கொடுத்திருக்காரு. இந்த 2க்கும் ஆன்சர் வந்து டீச்சர்ஸை கேட்காதீங்க, நீங்க திங்க் பண்ணுங்க, படிங்க புக்க, நாளைக்கு சொல்லுங்க. இதுதான் உங்களோட வைகுண்ட ஏகாதசியோட ஹோம்ஒர்க். ஒருத்தர் கேட்டாங்க நைட் எல்லாம் முடிச்சிட்டு இருக்கணுமா? நீங்க நைட் எல்லாம் முடிச்சிட்டு இருக்கீங்களோ இல்லையோ, டே டைம்ல முடிச்சிட்டு இருந்து இந்த 2 படிச்சுட்டு சொல்லுங்க. அப்படியே உங்களோட ஃபேவரட் ஸ்லோகம் என்ன, அதோட மீனிங் என்ன, ஃபேவரட் பை ஹார்ட் இன்னைக்கே பண்ண முடியலன்னா நோ ப்ராப்ளம், பட் ஸ்லோகத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நான் ஏதாவது தப்பு சொல்லியிருந்தாலோ இல்ல உங்களுக்கு ஹர்ட் பண்ணியிருந்தாலோ என்ன மன்னிச்சிடுங்க. எண்ட் ஆஃப் த ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயரை சூப்பர்பா கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்டிவிட்டியோட ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே இந்த நியூ இயருக்கு இந்த ஒரு ரெசல்யூஷன். என்ன சொல்ல விடல நீங்க, ஏன்னா தாரிஸ்ரீ மேம் கிளாஸ் வந்துச்சு, நாங்க இன்னொரு ரெசல்யூஷனும் நான் சொன்னேன், நாங்க டைம் ஸ்டிக் பண்ணோம்ன்றதா 2026 எங்களோட நியூ இயர் ரெசல்யூஷன். நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தேன், ஆனா என்ன சொல்ல விடல நீங்க. எஸ் மாதாஜி, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நான் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தேன், அதையும் நீங்க கேட்கல. சர்வ பபு யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கோம், நாளைக்கு இந்த செஷன் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. யாரும் சொல்லதை ஸ்டாப் பண்ண மாட்டோம், ஆனா அந்த டைம் ஜோன்னால நாளைக்கு இதே கண்டினியூ ஆகும். நாளைக்கு 6 o'clock செஷன் இதுதான் நம்ம எடுப்போம். உங்களோட ஃபேவரட் ஸ்லோகா என்ன அப்படின்றது. சரிங்களா? தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க ஸ்லோகம் நீங்க சொல்லவே இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நாளைக்கு சொல்லுங்க மாதாஜி. நீங்க நாளைக்கு சொல்றேன் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய ஃபேவரட் என்ன மாதாஜி? ராஜேஸ்வரி மேம் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணுவாங்க, சர்வ பிரபு சொன்ன அப்புறம் நான் என்ன சொல்றேன். உங்களுடைய ஃபேவரட் என்ன மாதாஜி? உங்களுடைய ஃபேவரட் அதுதான் நாளைக்கு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. அவங்க எல்லாம் சொல்ல, மத்தவங்க சொன்ன அப்புறம் நான் எடுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். நான் உங்கள்ட்ட அது கேட்கணும்னு நினைச்சேன் மாதாஜி. ஆனா என்ன அப்படின்னா, இப்ப நாங்க உங்கள்ட்ட அந்த நேரம் கேட்டோம்னு வைங்களேன், அப்ப வந்து சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம இவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறப்ப இவங்க சொல்லணும், இவங்க சொல்லாம நம்மள கேக்குறாங்களோன்னு நினைச்சுக்குவாங்களோங்கிற இதுல நானு
அதை இவ்வளவு கேட்கவே நினைக்காதீங்க. லைஃப ஈஸியா எடுத்துக்கோங்க. இப்ப நான் தாரிஷி மேம் கேட்ட மாதிரி எப்படிதான் அவங்க கேட்கலனாலும் நான் விட மாட்டேன். ஏதாவது கேட்டுருவேன். அவங்க சொல்லணும்னாலும் நான் நிறுத்திடுவேன். அந்த மாதிரி நீங்க கேட்கணும்னா தாராளமா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி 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 கிருஷ்ணா கான்சியஸ் நியூ இயர். அண்ட் ராஜேஸ்வரி மாதாஜி நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா மேம். ஐ வில் மேக் அ மூவ். மாதாஜி. ஹரே Thank கிருஷ்ணா. you, Mataji. Happy New Year for you also. ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ஹாப்பி கிருஷ்ணா கான்சியஸ் நியூ இயர். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. Mataji. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி, நீங்க நம்ம தமிழ் டிவோட்டிஸ்க்கு வந்து ஸ்லோகங்கள் சொல்லி கொடுக்கலாம் இல்லைங்களா? இன் தட் வே யூ வில் பி ஏபிள் டு, உங்களுடைய நாலேஜுமே வந்து பெருகும். பாப்போம் மாதாஜி. நான் இதுல யூஎஸ்ல இருக்கிறதால மார்ச்ல திருப்பி அங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அங்க வரேன். இல்ல, யூ டேக் எ காமன் டைம். ஒரு காமன் டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து மிட் நைட்டாவும் இருக்கக்கூடாது, மிட் டேவாவும் இருக்க வேண்டாம். இங்க இந்தியால ப்ராப்ளம் இருக்காது உங்களுக்கு. உங்களுடைய மிட் டேவோ ஏதோ ஒரு அந்த காலை பொழுதுல, இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மிட் நைட்டா கொடுத்துடாதீங்க. அபவ் 9 o'clock 10 o'clock கொடுக்காதீங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க காலையில் எடுக்கிற மாதிரி இருந்தா இங்க ஈவினிங்ல வந்து டிவோட்டிஸ் வந்து கலந்துக்குவாங்க. நீங்களே ஒரு கூகுள் மீட் அனுப்பி கூட வந்து நிறைய பேருக்கு நீங்க உஷா மாதாஜியோட கனெக்ட் பண்ணுங்க. அவங்க அதுக்கான இதெல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. வி நீட் அ பீப்புள் டு இது சொல்லி கொடுக்கறதுக்கு கண்டிப்பா தேவை. நீங்க சமஸ்கிருதத்துல கண்டிப்பா நல்லா சொல்லி கொடுப்பீங்கன்றது தெரியும். ஸோ தட் யூ டீச் த ஒரு ஸ்லோகமா வந்து நீங்க சொல்லி கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து புரியறது இல்லை. அதாவது அர்த்தத்தோடு சொல்லி கொடுக்கணும். ஒரு நாளைக்கு நீங்க 2 ஸ்லோகம் சொல்லி கொடுத்தா கூட போறோம். ஆனா சொல்லி கொடுக்கும் நிறைய பேர் சேருவாங்க. ஸோ தட் அவங்களுக்கு அதை புரிஞ்ச மாதிரி இருக்கும். அங்க வந்து உங்களுக்கு டைம் பவுண்டு கிடையாது. நீங்க இத்தனை ஸ்லோகத்தை தான் நீங்க முடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. டேக் யுவர் டைம். எல்லாரையுமே வாசிக்க வச்சு எல்லாருக்குமே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து யூ கேன் டூ தட் ஒர்க். ஓகே. ஸோ தட் ஃபியூச்சர்ல இல்ல மாதாஜி, எனக்கே கரெக்டா தெரியுதான்னு தெரியலையே. No, you நானே know it கரெக்டா too. No one is correct, Mataji. That I want to tell here in this forum. நாம எல்லாருமே வந்து தட்டு தடுமாறி தான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். பிரபுபாதருடைய கருணையால அது கண்டிப்பாக நிகழ்கின்றது. இங்க நாம தெரிந்து கொள்வது கிடையாது, அவர் நம்மளை தெரிய வைக்கிறார், பகவான் நமக்கு தெரிய வைப்பார். இந்த நம்பிக்கை கொண்டு நீங்க கண்டிப்பா யூ கேன் டீச். யுவர் மியூசிக் டீச்சர் இல்லையா? அதனால உங்களால ஈஸியா வந்து நம்ம வைஷ்ணவ சாங்ஸ் எல்லாம் கூட நீங்க வந்து கற்றுக் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து நீங்க செய்யலாம். வை கான்ட் யூ பிகம் ஏ டியூட்டர் ஃபார் தட் வில் பி ஹெல்பிங் எ லாட். ஓகே. டேக் யுவர் டைம் அண்ட் தென் ஒரு பர்டிகுலர் டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னாக்கா அந்த டைமிங்க்கு வந்து நிறைய டிவோட்டிஸ் வருவாங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ஸ்லோகம் கூட சொல்லி கொடுங்க, நோ இஷ்யூஸ். பட் அதை நல்லா ஸ்பிளிட் அப் பண்ணி அதனுடைய மீனிங்கை வந்து நீங்களும் படிச்சீங்கன்னாக்கா, if you want you can hear the lectures of Srila Prabhupada கேட்கலாம். நீங்க நம்ம குரு மகாராஜ் கூட இருக்கு, நீங்க சர்ச் பண்ணா you can take from the senior devotees. ஸோ அப்போ அந்த ரெஃபரன்ஸ் வச்சு நீங்க கண்டிப்பா சொல்லி கொடுக்கலாம். யூ ஆர் நாட் கோயிங் டு உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க எங்கேயுமே சொல்ல போறதில்லை. நமக்கு அந்த சொல்றதுக்கு அதிகாரமும் கூட கிடையாது, இருக்கிற உண்மை. ஏன்னா வேர் ஆல் இந்த இக்னரண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். அதனால எவ்ரி ஒன் இஸ் சேலிங் இன் த சேம் போட். அதனால நீங்க அதெல்லாம் தப்பாவே எடுத்துக்க வேண்டாம். ஓகே. ஸோ யூ கேன் டேக் தைரியமா நீங்க வந்து பண்ணலாம். ஓகே. அண்ட் தென் லெட்டஸ் ஒரு பிக் டீம் நீங்க வந்து ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு காங்கிரிகேஷன் பண்ணணும்னா ஆல்ரெடி நிறைய டிவோட்டிஸ் ஒரு கிளாஸ்ல இருக்காங்க. ஆனா எல்லா டிவோட்டிஸுமே ஒரு இடத்துல ஒன்று சேர்க்கறது இந்த ஸ்லோகா ரெசைட்டேஷன். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ல கூட ஸ்லோகா ரெசைட்டேஷன் பண்றாங்க ஏகாதசி அன்னைக்கு. ஓகே. டெய்லி 10 o'clock இந்த லிங்க்லயே வந்து பண்ணுவாங்க. அப்படின்னா அந்த ஏகாதசி அப்போ பண்ணுவாங்க. இன்னைக்கு உண்டு இதே லிங்க்ல 10 மணிக்கு. ஆனா உங்களுக்கு அந்த சமயத்துல மிட் நைட் இருக்கலாம். ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப். ஸோ அதனால உங்களுடைய எதுவும் மிட் நைட் வராம, இங்க இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் மிட் நைட் வராம, லேட் நைட்ஸ் வராம, உங்களுக்கு காலை பொழுது, இவங்களது ஈவினிங். உங்களுக்கு காலை வந்து ஒரு 6-7 மணின்னா இங்க வந்து 7-8 மணி, 8 மணிக்கு மேல கூட நீங்க வைங்க, 9 மணிக்கு வைங்க, 9 o'clock. ஓகே. உங்களுடைய இரவு 9 o'clock, 9 to 10 உங்களுக்கு ஓகேனா இங்க காலையில 9ல இருந்து 10 நீங்க சொல்லி கொடுங்க. நோ இஷ்யூஸ் அட் ஆல். இந்த லிங்க் 9 o'clock 9 to 10 ஃப்ரீயாவே யூ கேன் யூட்டிலைஸ் தட். ஓகே. டேக் யுவர் டைம் அண்ட் தென் ஐ திங்க் உஷா மாதாஜி இருக்காங்களா இங்க? ஐ டோன்ட் நோ மாதாஜி வந்திருக்காங்களான்னு. உஷா மாதாஜி கிட்ட நீங்க யூ கேன் ஆர் மல்லிகா மாதாஜி நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஸோ டூ சம் சேவா மாதாஜி, தட் வில் ஹெல்ப் யூ ஆல்சோ. உங்களுக்கு தான் அது மெயினாகவே இம்பேக்ட் வரும். ஓகே. நீங்கள் அதை பற்றி யோசிக்கலன்றது எனக்கு தெரியும். இதனால டூ சம் சேவா
which will elevate the society. ஸோ அதுதான் நம்முடைய பர்பஸே இல்லையா? ஸோ எத்தனையோ பேர் வந்து அதாவது ரியலிஸ்டிக் லைஃப்ல நம்மளை சுற்றி எத்தனை நாத்திகவாதிகளை நம்ம பார்க்குறோம். இவந்தோ அவங்க நல்ல எஜுகேட்டடாக இருப்பாங்க, அவங்க பேசுறது எல்லாமே நாத்திக தன்மையாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஜீவன்கள் வந்து வாழ்க்கையில் வந்து தவறி விழ தான் போகிறாங்க இல்லையா? ஸோ நம்மளாம் தவறி விழ மாட்டோன்றது கேரண்டி கிடையாது. அட்லீஸ்ட் நம்மளை பகவானும் குரு பரம்பராவும் ரட்சிக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து படிச்சுட்டு போகிறோம், அவ்வளோதான். ஏன் நம்மள தவறை இழைக்காதவர்களும் கிடையாது, தவறு கண்டிப்பாக இழைக்கின்றோம் இல்லையா? ஆனாலும் அதை புரிந்து சொன்னா எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்கு. அந்த பக்குவத்தை வந்து நமக்கு குருவினுடைய அருணையால நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஆனா நிறைய பேருக்கு நம்ம எடுத்துரைச்சாலுமே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. ஸோ அதனால நம்ம ஒரு நல்ல சொசைட்டியை வந்து கொண்டு வரணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால நீங்க உங்களுடைய சேவையை நீங்க கண்டிப்பா செய்யணும். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. பண்றேங்க மாதாஜி. நீங்க ஹரே கிருஷ்ண ஸ்ரீரங்கம் மாதாஜி. வரும்போது சொல்லுங்க நான் மாதாஜி. நிறைய share பண்ணேன் மாதாஜி. நிறைய யூடியூப்ல பார்த்தா நிறைய கிடைக்கும். மாதாஜி ஆனா நீங்க உங்க டிவோட்டிஸ் எல்லாருக்கும் ஒன்னு ரிக்வெஸ்ட் என்னன்னா, மாதாஜிக்கு வந்து கிளாஸ் எடுத்து பழக்கம் கிடையாது அப்படின்னா நம்மள இந்த மாதிரி கிளாஸஸ் எடுத்து அவங்களுக்கு பழக்கம் இல்லை. உங்களுடைய ஒத்துழைப்பும் அவங்களுக்கு ரொம்ப தேவை. அவங்களுக்கு வந்து அவங்க ஒண்ணு சொல்றாங்கன்னா நம்ம கேட்டுக்கணும்ன்ற அந்த மனபாவத்தோட நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கணும். ஓகேங்களா? அங்கேயும் போயிட்டு நம்ம எனக்கு உனக்குன்ற அந்த இதெல்லாமே வரக்கூடாது. ஓகே, ஸோ டெய்லி ஒருத்தருக்கே கண்டிப்பாக பண்ண முடியாது. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எல்லாரையுமே ரிசைட் பண்ண வைங்க. அப்போ ஸோ தட் எவ்ரி ஒன் வில் பி ஹாப்பி. ஒரு ஸ்லோகம் எடுத்தா கூட போறோம், தட் இஸ் ஃபைன். ஓகே, ஸோ அதனால ஸ்லோவா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நீங்க வந்து வைஷ்ணவ பாடல்களை வந்து சொல்லி கொடுங்க. அவங்க ஒரு கர்நாடிக் டீச்சர் ஆக்சுவலி. ஸோ ஹர் வாய்ஸ் வில் பி வெரி நைஸ். ஷீ கேன் ஏபிள் டு அவங்களுக்கு அந்த ராகத்தை வச்சு எப்படி அந்த இதை வந்து சொல்லி கொடுக்கணுன்றது வந்து கண்டிப்பா தெரியும். நீங்க அந்த வைஷ்ணவ சாங்ஸ் புக்ஸ் கொடுங்க. யூடியூப்ல வந்து நிறைய பேர் பாடி இருக்கக்கூடிய யூடியூப்ல நிறைய இருக்கு, மெட்டுக்கள் இருக்கு. அதை வச்சு அவங்க கண்டிப்பா வைஷ்ணவ சாங்ஸை எடுத்துட்டு கண்டிப்பா போவாங்க. ஸோ நீங்க எல்லாருமே கத்துக்கோங்க. ஓகே, ஷி கேன் டூ தட். சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு தோணித்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு. ஸோ இது பகவானுடைய கிருபையா இருக்கலாம் உங்களுக்கு. பிகாஸ் ஆஃப்டர் லாங் டைம் ஐ எம் சீயிங் யூ. இனிஷியேஷன் ஆன பிறகு நான் உங்களை நிறைய பேசினதே கிடையாது. ஸோ இருந்தாலும் யூ டூ திஸ் சேவா அப்படின்றது வந்து தமிழ் மக்களுக்காக நீங்க செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன் நான். ஓகே, நம்ம பக்தர்கள். தேங்க்யூ மாதாஜி. நீங்க ஸ்ரீரங்கம் வரும்போது நான் இல்லாம போயிட்டேன்னு போறேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே தான் இருந்தேன் டே பை டே. இப்போ எல்லாருமே நம்ம தமிழ் டிவோட்டிஸ் வராங்க ஸ்ரீரங்கத்துக்கு. அதான் மாதாஜி, நான் மார்ச் 10th அப்புறம் தான் அங்க வரேன்னா, ஐயோ உங்களை எல்லாம் பார்க்க முடியலையே, நம்ம வந்து இங்க உட்காந்துட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நோ ப்ராப்ளம். நீங்க அங்க இருந்தே பகவானை சேவிச்சுக்கோங்க. உங்களுக்காக நாங்க எல்லாரும் சேவிக்கிறோம். ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் இன்னைக்கு நம்ம 13வது ஸ்லோகம் இல்லையா? ஸோ எல்லாருமே வந்து பாட்டு 14 மாதாஜி. 14. எஸ், 14. நம்ம இப்போ வில் கோ டு த செஷன் போகலாம். ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி அவர் பண்ணிட்டே இருக்கட்டும். திரும்ப நீங்க மாதாஜி ஒரே ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன
यशोदानन्दन प्रजनरञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन यशोदानन्दन व्रजजनरञ्जन प्रजनरञ्जन यमुनतीरावनचारि यमुनाधीरावनचारी यमुनतीरावनचारि जय राधा माधव कुंज बिहारी जय जय राधा राधा माधव माधव कुञ्ज कुञ्ज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय जय राधा राधा माधव माधव कुञ्ज कुञ्ज बिहारी बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे राम हरे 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 ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो ॐ नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ॐ नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ॐ नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नारायणं नमस्कृत्य नमस्कृत्य चैव नरोत्तमं नरं नरं चैव चैव नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं देवी सरस्वतीं सरस्वती व्यासं ततो जयामुदीरयेत् ततो जयमुदीरये जयामुदीरये नष्टप्रायेषु आभद्रेषु प्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् भगवतसेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी भक्तिर्भवति भक्ति नैतिकी நாம் இன்னைக்கு ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 5வது காண்டம் 3வது அத்தியாயத்துல வந்து 14வது ஸ்லோகம் வாசிக்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஏதாவது விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பரிபாஷி சூத்திரம் என்றால் என்ன? யாருக்காவது தெரியுமா? வாட் இஸ் த டெஃபினிஷன் ஆஃப் பரிபாஷி சூத்திரம்? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கோம் மாதாஜி, ஏன்னா சட்டுன்னு சொல்ல வரல. நோ ப்ராப்ளம். யாரு ஆத்மாராமா ஸ்லோகத்துல வரும் பரிபாஷை சூத்திரம்? பாகவதத்திலே இருக்கக்கூடியது ஒரே ஒரு ஸ்லோகம் தான் பரிபாஷை சூத்திரம். ஓகே, பரிபாஷை சூத்திரம் அப்படின்னா என்ன? பரிபாஷை சூத்திரம் என்றால் என்ன?
ம் ஸ்லோகங்களோட ஓகே, உங்களுக்கு என்ன தெரியுதோ சொல்லுங்க. உங்களை யாருமே இங்க எவாலுவேஷன் எல்லாம் பண்ண போறது இல்ல. யாரும் தப்பா கூட நினைக்க போறது கிடையாது. ஓகே, மீதி இதுல இருக்கக்கூடிய ஸ்தோத்திரங்களுக்கு மீனிங் சொல்றதா மாதாஜி? ஆமா, ஓகே. core essence of Bhagavata Mataji. Actually, Paribhasha Sutramna, what I understand, I heard ஓகே, something like that. குட் குட் குட். ஆக்சுவலி எஸ். வேற யாராவது? மீனிங் சொல்றது. மீனிங் பரிபாஷிதம்னாக்கா நல்ல அர்த்தங்களை புரிஞ்சுக்கொண்டு படிக்கணும் மாதாஜி. புரியல. சித்திரலேகா மாதாஜி இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ஆமோதித்தல்னு வரும். பரிபாஷிதம்னாக்கா அர்த்தங்களை தாண்ட ஆழ்ந்து சொல்ற கருத்துக்களை வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி வரும். அப்படியா? ஆமோதித்தல் அப்படின்னா எந்த இடத்துல அதை அப்ளை பண்றோம், எப்படி அப்ளை பண்றோம்? ஆமோதிக்கிறதுன்னா எதன் அடிப்படையில வந்து நாம வந்து ஆமோதிக்கிறோம்? இப்போ வேற ஒரு மீனிங் சொல்லிட்டு இருக்கும்போது இதையும் எக்ஸாம்பிள் மாதிரி ரெஃபரன்ஸ் மாதிரி சொல்லி அதை சரிப்படுத்துறது உண்மைன்னு நிரூபிக்கிறதா மாதாஜி? ஓகே ஓகே ஓகே. உதாரணம் காட்டுற மாதிரி, அந்த இதுக்கு உதாரணம் காட்டுற மாதிரி. ஓகே ஓகே, குட் குட். அட்லீஸ்ட் யூ ஆல் ஆர் ட்ரைட் வெரி நைஸ்லி. மாதாஜி வேதங்களின் சுருக்கமும் சொல்லலாம் மாதாஜி. சுருக்கம் சொல்ல முடியாது. வேதாந்தத்தின் ஒரு இலக்கணம், அது வேதத்தினுடைய இலக்கணம். நோ ப்ராப்ளம். இப்ப நம்ம பாகவதம் என்ன பண்றோம்? நம்ம மாதாஜி பாகவதம் என்ன படிக்கிறோம்? நம்ம க்ளோரிஸ் ஆஃப் காட், பகவானை பற்றி, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது, பெருமைகளை பற்றி, லீலைகள் பத்தியும் படிக்கிறோம். அதாவது பாகவதம் நமக்கு என்ன சொல்றதுன்னா, பகவானுடைய நாமம், ரூபம், செயல் மற்றும் அவருடைய லீலைகளை பற்றி பேசுறது. அதோட சேர்ந்து அவருடைய பக்தர்களுடைய உணர்தல் இல்லையா? அவங்க எவ்வாறு பகவானிடத்துல வந்து அதாவது பக்தியை வந்து மேன்மையான பக்தியை வந்து செலுத்தினாங்க, அவங்களுடைய உணர்தல், எவ்வாறு பகவான புகழாரங்களை சூட்டினார்கள், அவங்களுடைய பக்தி எப்படியெல்லாம் எடுத்துட்டு போனாங்கன்றத பத்தி நம்ம படிக்கிறோம். அவங்களுடைய உணர்தலை பற்றி படிக்கிறோம் இல்லையா? பரிபாஷிய சூத்திரம் என்பது ஐ திங்க் அந்த பிரபுஜி, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி சொன்னது கரெக்ட் தான். ஓகே, அதாவது நம்ம கூட வந்து ஒரு ஃபார்முலா, இப்போ நமக்கு மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துக்கிறோம் இல்லையா? ஜென்ரலா நீங்க மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துட்டீங்கன்னாக்கா நமக்கு என்ன பேஸ் லெவல்ல நம்ம என்ன படிக்கிறோம்? நம்ம வந்து அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், இதெல்லாம் பேஸ் இல்லையா? ஸோ இந்த பேஸ் அடிப்படையை வச்சுதான் நம்ம எல்லா ஹையர் லெவல் அப்ளிகேஷன் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ் லெவல், அப்ளிகேஷன் மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் கூட வந்து படிக்கிறாங்க. அப்ளைட் பிசிக்ஸ்லயுமே வந்து அந்த மாதிரி படிக்கும்பொழுது ஃபார்முலாஸ் எல்லாம் வந்து வெவ்வேறு விதமான ஃபார்முலாஸ் இருக்கும். ஆனா பேசிக்கலி அந்த இடத்துல கூட்டல், கழித்தல், வகுத்தல் இல்லையா, பெருக்குதல் அப்படின்னு, பெருக்கல் என்பது எல்லாமே ஒரு காமன் இல்லையா? ஸோ எந்த இடத்துல வேணாலும் நம்ம கூட்டுறது, அதாவது அந்த இடத்துக்கு தேவையான விதத்துல கூட்டல் என்பதை நம்ம ஆட் பண்ணலாம் இல்லையா? அதாவது கழித்தல் என்பதை ஆட் பண்ணலாம், இல்லைன்னா வகுத்தல் என்பதை ஆட் பண்ணலாம், இல்லைன்னா பெருக்கல் என்பதை ஆட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் இந்த நான்குமே ஒரு எக்ஸாம்பிளா உங்களுக்கு இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளா உங்களுக்கு நான் சொல்றேன் இது. ஸோ அது போல நம்ம பாகவதத்தை நாம வந்து வாசிக்கும் பொழுது அதனுடைய மூல சூத்திரமா இருக்கக்கூடிய அந்த பரிபாஷி சூத்திரம் எதுனாக்கா, ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரியாரி வியாகுலம் லோகம் ரித்யந்தே யுகே யுகே. ஓகே, இந்த ஒரு ஸ்லோகத்தினுடைய அடிப்படையில இது ஆரம்பத்துல எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அதாவது ஒரு எல்கேஜி யூகேஜில நம்ம பிளஸ் மைனஸ் படிக்கிறோமான்னு தெரியாது எனக்கு, ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கண்டிப்பா நாம படிக்கிறோம். அந்த இடத்துல நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த பெருக்கல், கூட்டல், கழித்தல், வகுத்தல், இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கை இந்த ஜீவனை விட்டு போற வரைக்குமே நம்ம அதை வந்து உபயோகப்படுத்துறோமா இல்லையா? பௌதிகத்துல கண்டிப்பா உபயோகப்படுத்துறோம். அது போல பாகவதத்தை நம்ம வாசிக்கணும்னா பகவானுடைய நிலை என்ன அப்படிங்கறது எடுத்துரைக்கக்கூடிய பொசிஷன், ஸ்வயம் பகவான் என்பது கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அப்படிங்கறது வந்து நாம படிக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் வந்து அந்த ஒரு ஸ்லோகம் தான். அதன் அடிப்படையில தான் அனைத்து பாகவத ஸ்லோகங்களுமே வந்து
சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எல்லா என்டையர் பாகவதமே நீங்க பகவானுடைய உயர்வான ஸ்தானத்தை தான் படிக்கிறீங்களா இல்லையா? படிக்கிறீங்களா இல்லையா? சோ இட் இஸ் ஆமா மாதாஜி. பேஸ் இல்லையா? அதனாலதான் அதன் அடிப்படையில இந்த என்டையர் பாகவதமே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இது உதாரணம் கிடையாது. இட் இஸ் த பேஸ். இதுதான் அதாவது கடகால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வீட்டு கட்டணும்னா கடகால் போடுவோம் இல்லையா? அந்த கடகால் போட்டது மேலதான் நீங்க 2 அடுக்கு கட்டுறீங்களா, 4 அடுக்கு கட்டுறீங்களா, 10 அடுக்கு கட்டுறீங்களா வந்து நம்ம எடுத்துட்டு போவோம். அது போல நம்ம வந்து வீட்டுக்கு எப்படி அஸ்திவாரமோ அது போல பாகவதத்துல வந்து இறைவனுடைய ஸ்தானம் என்பதும் அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஸ்வயம் பகவான் அப்படிங்கிறது வந்து எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் வந்து 1.2.6 ஸ்லோகம். ஓகே, அந்த ஸ்லோகத்துக்கு தான் வந்து பரிபாஷ சூத்திரம். ஸோ எது அடிப்படையாக கொண்டதோ ஒரு செயலுக்கு, ஒரு செயல்னு சொல்ல முடியாது இந்த இடத்துல, என்டையர் இந்த தத்துவத்திற்கே வந்து மூல அடிப்படையாக இருக்கக்கூடியது எது? இந்த ஒரு ஸ்லோகம் தான் பாகவதத்துல. அதனாலதான் அந்த ஒரு இதுக்கு வந்து பரிபாஷ சூத்திரம் என்று சொல்லப்படுது. ஓகே, ஸோ அதை நாம நல்லா புரிஞ்சுட்டு எந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து பகவானுடைய புகழாரங்கள் படிக்கும் பொழுது இம்மீடியட்டா நாம எங்க போனோம்? நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். பகவான் வந்து அதாவது ஸ்வயம் பகவான் என்ற ஸ்தோத்திரத்தை நாம கண்டிப்பா நினைவில் கொள்ள வேண்டும். ஓகே, திஸ் இஸ் த பேஸ். இதுல இருந்து தான் நம்ம எல்லாமே எடுத்துட்டு போறோம். அப்படி நாம அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்ப நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாமா? மாதாஜி அந்த ஸ்லோகம் மறுபடியும் நம்பர் சொல்லுங்க மாதாஜி. 1.2.6. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபண்டமெண்டல் மாதாஜி. எஸ், பேஸ். அதுல இருந்து தான் எல்லாமே வரும். அதுக்கு தான் வந்து மாதாஜி. அப்போ டைரக்ட் மீனிங் அதுக்கு வந்து ஆழ்ந்த அறிவு தானே மாதாஜி? அறிவுதான். யாரு எல்லாமே வந்து அறிவு என்பது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தானே மாதாஜி. ஹவு டு யூ அண்டர்ஸ்டாண்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? பரிபாட்சிதம் தான் ஆழ்ந்த அறிவு அப்படித்தானே வரும். ஆழ்ந்த அறிவுன்றது வந்து நீங்க யுவர் வே ஆஃப் டேக்கிங் இட் அண்ட் அக்செப்டிங், பட் இட் இஸ் த பேஸ். ஓகே, அதுதான் மூலமானது. ஓகே, அங்கிருந்து தான் அனைத்து இடங்களுக்கும் எப்படி ஒரு மரத்திற்கு வேரோ அது போல பாகவதத்திற்கு மூல வேர் வந்து அந்த ஸ்லோகம் தான். ஓகே, ஸோ அப்படி ஸோ உண்மையிலேயே அதை வந்து நம்ம அநேக இடங்கள்ல அந்த உயர்வான ஸ்தானத்தை பத்தி நம்ம கண்டிப்பா படிக்கிறோம். அப்போ இமீடியட்டா நாம இந்த ஸ்லோகத்தை ரெஃபர் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு சிம்பிள் கணக்குல வந்து நம்ம கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் இருக்கும், அந்த அந்த பிளஸ்ன்ற அந்த ஐக்கானே வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம 10th படிக்கும் போது யூஸ் பண்ணணும், +2 படிக்கும் போதும், இன்ஜினியரிங் படிக்கும் போதும், இல்ல வீட்டுல ஒரு வரவு கணக்கு எழுதும் பொழுது கூட நம்ம அதை உபயோகப்படுத்துறோம் இல்லையா? ஸோ வகுத்தல், பெருக்கல் இதெல்லாமே நம்ம எல்லா இடத்துலயுமே ஒரு டெக்னிக்கலா நீங்க எடுத்துட்டா கூட ஒரு எக்ஸல் ஷீட்ல கூட நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஃபார்முலா எழுதணும்னாலும் அந்த இடத்துல வந்து பிளஸ் மைனஸ் இதெல்லாம் போட்டுதான் செய்வீங்க இல்லையா? அதோட இன்றியமையாது இல்லையா? அந்த பிளஸ் மைனஸ் இதெல்லாம் இல்லாம நம்ம மேத்தமெட்டிக்ஸை பண்ண முடியாது. அது போல இறைவனுடைய ஸ்தானத்தினுடைய உயர்வான நிலையை இது புரிந்து கொள்ளாம பாகவதத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, தட் இஸ் த பேஸ். ஓகே, அந்த மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். தட் இஸ் மூலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த என்டையர் பாகவதத்திலே இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் பரிபாஷ்ய சூத்திரமா சொல்லியிருக்காங்களா மாதாஜி? எஸ் எஸ், திஸ் இஸ் த பேஸ். ஓகே, இதன் அடிப்படையில நீங்க வந்து வெவ்வேறு நிலைகள்ல வந்து நம்ம வந்து படிக்கலாம் இல்லையா? ஸோ ஆனா பேசிக்கலி இறைவனுடைய பொசிஷன் என்று நீங்க பார்க்கும் பொழுது திஸ் இஸ் த ஒன்லி ஸ்லோகம். ஓகே, ஞாபகம் வச்சுக்க. வேற வேற விஷயங்களுக்கு கூட நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சுண்வந்தி, காயந்தி, கிரணந்தி, தாகவக அப்படின்ற ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா? அந்த ஸ்லோகத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்க வந்து அதனுடைய என்ன கருத்து என்ன சொல்லுங்க, அதுதான் பேஸ் ஸ்லோகம். எதுக்குன்னா பௌதிகவாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்க வந்து கண்டுபிடிக்கணும்னா தட் இஸ் த பேஸ் ஸ்லோகா. ஓகே, அதாவது அங்கே அதாவது காக்கைகள் இருக்கக்கூடிய அதாவது தீர்த்த தலம் அப்படின்னு சொல்லப்படுவது பௌதிகவாதிகள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளாம் எத்தனையோ புக்ஸ், எத்தனையோ ஆத்தர்ஸ் எழுதின கதைகள் எல்லாமே நம்ம பிள்ளைங்க கூட படிக்கிறாங்க இல்லையா? ஆனால் அதே நீங்க உட்காந்து பாகவதம் படிங்க, பகவத்கீதை படிங்கன்னா அவங்க படிக்க மாட்டாங்க. ஆனா கதை புக்கா நிறைய படிப்பாங்க இல்லையா? அதுக்குதான் காக்கைகள் இருக்கக்கூடிய தீர்த்த தலம்னு சொல்லப்படுது. அந்த தீர்த்த தலத்தை வந்து உண்மையான ஞானத்தை பெற்றவர்கள் என்றைக்குமே விரும்ப மாட்டார்கள். சோ அவங்க எல்லாம் எதுக்கு ஒப்பிடப்படுகிறது? அன்னப்பறவையா?
ஒப்பிடப்படுகிறது. ஏன்னா அன்னப்பறவை என்ன பண்ணும்னாக்கா தண்ணீரையும் பாலையும் நாம் கலந்து வச்சா கூட பாலை மட்டும் பருகி நீரை விட்டுடும் இல்லையா? அது போல அன்னப்பறவைகள் இருக்கக்கூடியது என்னது? உண்மையான தீர்த்தத்தலம். அது ஒருத்தருடைய வாழ்க்கையினுடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். எதன் அடிப்படையில? 3 விதமான இது. அதாவது என்னது? அது ஷின்வந்தி காயந்தி கிரணந்தி சாதவக. சாதவ என்பது அவங்களதான் சொல்றது. ஓகே, அப்படி பரமஹம்ச நிலையில் இருக்கக்கூடிய ஹம்சம் இல்லையா, ஹம்சா பரமஹம்ச நிலை பற்றி சொல்றது. அவங்க அப்படிப்பட்டவங்களுடைய ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் என்பது மிக மிக இங்க அவங்க எதுல ஈடுபட்டு இருப்பாங்க? இந்த 3 செயல்கள் தான் மேன்மையா, மிச்சம் எல்லாமே அதனுடைய கண்டினியூஷன் தான். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இதுதான் பேஸ். ஓகே, அப்போ நீங்க ஒரு பரமஹம்சாவோ ஒரு பாகவதரை பற்றி நம்ம சொல்லணும்னா இந்த ஒரு ஸ்லோகத்தை வச்சு பேஸா வச்சு நம்ம சொல்லலாம். ஓகே, இதை எங்கேயுமே பரிபாஷ சூத்திரம்னு சொல்லல, பட் கருத்துக்களை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது நிறைய இடங்கள்ல நாம இந்த இதை சொல்றோம். வாயச தீர்த்தம் இஸ் த க்ரோஸ் பில்கிரிமேஜ். ஓகே, வாயசம் என்றால் இது காக்கைகள். ஓகே, காக்கைகள் எங்க இருக்கும்? அதனுடைய உணவு வந்து கழிவுகளை உண்ணக்கூடிய குப்பையில போய் சாப்பிடும் காக்கை இல்லையா? அது போன்றதுதான் பௌதிகவாதிகள் வந்து அவர்கள் இது ரொம்ப அழகா அட்டைப்படத்தோட இருக்கே, கவர்ச்சியா இருக்கே இல்லையா, அதுக்கப்புறம் இதனுடைய கருத்துக்கள் வந்து நம்மள அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மென்டலி அதுல இன்வால்வ் ஆகுற மாதிரி இருக்கும் அவங்களுடைய பௌதிக நிலையில இருந்து பார்க்கும்போது இல்லையா. அதனால அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அப்படிப்பட்ட புஸ்தகங்களை படிக்கிறதால என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. எங்கே இறைவனை பற்றிய புகழாரங்களை பற்றி சொல்லாத ஒரு புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறோமோ அது வந்து காக்கைகள் வாழக்கூடிய, அதாவது அந்த தீர்த்தத்தலம் என்று சொல்லுது இல்லையா. அதாவது வாயச தீர்த்தம் அது இல்லையா. ஆனா இது வந்து நாம கங்கை நதிக்கரை கங்கை போன்ற தீர்த்தம் இது. இந்த அதாவது இந்த பரமஹம்ச நிலையில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய செயல்களை பத்தி நம்ம படிக்கும்போது இது வந்து பேஸ் ஸ்லோகம். அது ஆரம்பத்திலே சொல்லப்பட்டிருக்கு. பின்னாடி நம்ம நிறைய ஸ்லோகங்கள் படிக்கிறோம் இல்லையா. ஆனா அது இதுதான்றது எனக்கு இது வரைக்கும் நான் கேட்கலப்பா. ஆனா இது எக்ஸாம்பிளா உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா இந்த ஸ்லோகம் மட்டுமே பரிபாஷி சூத்திரம் என்று அங்கீகாரமாக சொல்லப்பட்டது. இது கன்ஃபார்ம். ஓகே, எது நம்முடைய ஆச்சாரியர்களால எழுதப்பட்டிருக்கோ அதை மட்டும்தான் என்னால வந்து உங்களுக்கு திருப்பி சொல்ல முடியும். அது தவிர்த்து எனக்கு எக்ஸ்ட்ரா பிரெயின் எல்லாம் கிடையாது. ஓகே, ஆனா ஒரு அனலைஸ் பண்றதுக்கு நாம கண்டிப்பா எடுத்துக்கலாம். இப்படி வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும்ன்றதுக்காக தான் உங்களுக்கு செகண்ட் எக்ஸாம்பிள் கொடுத்தேன். ஓகே, கோவா ஹிஹதே அபராஜிதோ அபராஜிதாய் அபராஜிதாய் தயா மாயயானவசித பவத்யானுவிருத மதிர் விஷய விஷ ரயானாவிருத பிராக்ருதிர் அனுபாஷித மகஷரண. எஸ், யார் வாசிக்கணும்? நேத்து யாரோ வாசிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்லிருந்தீங்க மாதாஜி? நான் நாளைக்கு வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே, ஃபைன். ஓகே, மாதாஜி. ஓகே, ஃபைன். சோ இப்போ நம்ம ஐ திங்க் பத்மா மாதாஜி வாசி. ஸ்லோகா 14. கோவா இகதே பராஜிதோ பராஜிதாய மாயயா அனவசித பதவ்யானாவிருத்த மதிர் விஷய விஷ அரயானாவிருத்த பிராக்ருதிர் அனுபாசித மகச்சரணக. காவா, யாரந்த மனிதன், இக இப்பௌதீக உலகில், தே உமது மேலாண்மையின், அபாஜித்த வெல்வதில்லை, அபராஜிதையா வெல்ல முடியாமையினால், மாயையா மாயசக்தி, அவைசித பதவ்ய அவர்கள் பாதை உறுதியானதாக இருக்க முடியாது, அனாவிர்த்தமிதிகி அவர்கள் மதி குழப்பமடைவது இல்லை, விஷ உலக இன்பத்தின் இது நச்சு போன்றதாகும், ரய பயணம் செய்வதனால், அனாவிர்த்த மூடப்படாத, பிராக்ருதிகி அவரது இயற்கை, அனுபாஷித்த வழிபாடின்றி, மகச்சரணக உயர்ந்த பக்தர்களின் தாமரை திருவடிகள். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. போற்றுதற்குரிய பகவானே, உயர்ந்த தொண்டர்களின் தாமரை திருவடிகளை ஒருவன் வழிபடவில்லை என்றால் அவன் மாயா சக்தியினால் வெல்லப்படுவான் என்பதோடு அவனது புத்தியும் குழப்பமடைந்துவிடும். உண்மையில் நஞ்சினை போன்ற இன்ப அலைகளினால் யாரே அடித்து செல்லப்படாதவர்.
உமது மாயா சக்தி எல்ல முடியாத ஒன்றாகும். இந்த சக்தியின் பாதையினை கண்டவரும் இல்லை, அது எவ்வாறு செயல்படுகிறது என்று விண்டவரும் இல்லை. பொருளரே, நாபி மன்னன் ஒரு மைந்தனை பெற வேண்டி மிக பெரிய வேள்விகள் செய்ய எண்ணியிருந்தார். அம்மைந்தனும் முழுமுதற் கடவுளைப் போல் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் இது போன்ற ஆசை அது உயர்ந்ததோ அல்லது இழிந்ததோ மாயையின் பாதிப்பினால் ஏற்படுகிறது. ஒரு பக்தன் புலனர்ச்சிக்காக எதையும் விரும்புவதில்லை. அதனால்தான் பக்தி என்பது உலக பற்று இல்லாதது, அந்யாபிலாஷித சூன்ய என்று விளக்கப்படுகிறது. எல்லாருமே மாயையின் பாதிப்பிற்கு ஆட்பட்டு அனைத்து வகையான ஆசையிலும் சிக்கிக் கொள்கின்றனர். இதற்கு நாபி மன்னன் ஒன்றும் விதிவிலக்கானவர் அல்லர். மாயையின் பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒருவன் சிறந்த பக்தர்களின் திருவடி தாமரைகளுக்கு தொண்டு செய்தல் வேண்டும். மகச்சரண சேவா. சிறந்த பக்தரின் தாவரை திருவடிகளின் வழிபடாது மாயையின் பாதிப்பிலிருந்து ஒருவன் மீள முடியாது. அதனால்தான் ஸ்ரீல நரோத்தமதாச தாகூர் பாடுகிறார், சாடியா வைஷ்ணவ சேவா நிஸ்தார பாய சேகேபாக. அதாவது ஒரு வைணவரின் தாமரை திருவடிகளுக்கு தொண்டு செய்யாது யாரோ மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவார் என்று. மாயையே அபராஜித என்பதாம். அவரது பாதிப்பும் அபராஜித்தமே ஆகும். பகவத்கீதையில் 7.14 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தெய்வீ ஹி ஏஷா குணமயி மம மாயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறவங்க மட்டும் அன்மியூட்ல இருங்க, படிக்காதவங்க எல்லாம் கொஞ்சம் மியூட்ல போயிடுங்க. ஓகே, ஸோ இட் இஸ் கிரியேட்டிங் டிஸ்டன்ஸ், இது டிஸ்டர்பன்ஸ் ஆக்சுவலி. ஓகே, தேங்க்யூ ஃபார் யுவர் அக்னாலஜ்மெண்ட். எஸ் மாதாஜி, நீங்க கண்டினியூ. மாயையே அபராஜிதா என்பதாம். அவரது பாதிப்பும் அபராஜித்தமே ஆகும். பகவத்கீதையில் 7.14 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தெய்வீகி ஏஷா குணமயி மமமாயா துவத்யயா. ஜட இயற்கையின் முக்குணங்களினான எனது தேவ மாயை யாரும் கடத்தற்கு அறியதாகும். பக்தன் ஒருவனால் மட்டுமே மாயையின் பயங்கரமான பாதிப்பனை கடக்க முடியும். நாபி மன்னன் ஓர் மைந்தனை விரும்பியது ஒன்றும் தவறல்ல. அவர் அனைத்து மைந்தர்களிலும் சிறந்த முழுமுதற் கடவுளை போன்ற ஒரு மைந்தனை வேண்டினார். பகவானின் பக்தர்களின் தொடர்பினால் ஒருவன் உலக வளங்களை நீண்ட நாள் விரும்ப மாட்டான். இது சைத்தன்ய சதாமிர்தத்தில் மத்திய லீலை 22.54 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சாதுசங்க சர்வசாஸ்திரேய கயா லவமாத்திர சாதுசங்கே சர்வசித்தி கயா. மேலும் மத்திய லீலை 22.51 மகத்கிருபா வினாகன கர்மே பக்தி நய கிருஷ்ண பக்தி தூரே ராகு சம்சார நகேட்சய. ஒருவன் மாயையின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய விரும்பினான் என்றால் அவன் ஒரு சாதுவுடன், அதாவது பக்தியுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இக்கருத்தே வேதங்களின் தீர்ப்பாகும். பக்தனுடன் கொள்ளும் சிறிது தொடர்பினால் ஒருவன் மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். தூய பக்தனின் கருணையின்றி வேறு எந்த வழியிலும் ஒருவனால் விடுதலை பெற முடியாது. பகவானின் அன்பு தொண்டினை அடைவதற்கு ஒரு தூய பக்தனின் தொடர்பு மிக அவசியமானது. சாது சங்கம் இன்றி, அவரது சிறந்த பக்தனின் ஆசையின்றி ஒருவன் மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5.32 பிரகலாத மகாராஜா கூறுகிறார், நைஷாம் மதி தாவத் உருக்ரம மாங்க்ரீம் ஸ்பிருஷதி அனர்தாப மகோ யத் அர்த்தக மகீயசாம் பாத ரஜோ அபிஷேகம் நிஷ்கிஞ்சனானாம் ந விருணிதி யாவத். சிறந்த பக்தனின் பாத தூசியினை தன் தலையில் தாங்காது பகவானின் தூய பக்தனாக ஒருவனால் முடியாது. பாத ரஜோ அபிஷேகம்.
ஒரு தூய பக்தனிடம் நிஷ்கிஞ்சன உலகினை அனுபவிப்பதற்கான பௌதீக ஆசைகள் இருப்பதில்லை. ஒருவன் அந்த தூய பக்தனின் குணநலன்களை பெறுவதற்காக அவனை சரணடைதல் வேண்டும். ஏனெனில் தூய பக்தன்தான் எப்போதும் மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெற்றவனாகவே இருக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசுகேவ மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. யத் ஊஹவாவ் தவ புனர் அத பிரகர்த்தர் இஹ சமாசூதஸ் தத்ராதித்யாயாம் மந்தானாம் நஸ்தத்யத் தேவதேலனம் தேவதேவார்ஹசி சாம்யேன சர்வான் பிரதிவோடாம் ஓடம் அவிதுஷாம் வசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பதம் 15. யத் உகவாவதவ புனர் அத பிரகர்த்தர் இஹ சமரசு தஸ்தத்ராத்தியாம் மந்தானம் நஸ்தத்யத் தேவஹேலனம் தேவதேவார்ஹசி சாம்யேன சர்வான் பிரதேவோடம் அவிதுஷாம். யத் ஏனென்றால், உகவாவ உண்மையில், தவ உமது, புனக மீண்டும், அதப்பிரகர்த்தக ஓ பகவானே அவர் பல்வேறு செயல்களை செய்பவர், இக இங்கே இவ்வேள்வி சாலையில், சமாஹூதக வரவேற்றது, தத்ர ஆகையினால், அர்த்தியாம் உலக ஆசைகளை நிறைவேற்ற விரும்புபவர், மந்தானாம் புத்தி மேன்மையற்ற, நக எமது, தத் அந்த, யத் அது, தேவஹேளனம் முழுமுதற் கடவுளுக்கு அவமரியாதை, தேவ தேவ தேவதேவன், அர்ஹசி அருள் கூர்த்து, சாம்யேன ஏனென்றால் உமது சரிசமமான நிலை, சர்வான் எல்லாம், பிரதிவோடும் பொறுத்தல், அவதோஷாம் அறியாமை மிக்க எங்களின். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஓ பகவானே, நீர் அதிசயத்தக்க செயல்கள் பலவற்றை செய்கின்றீர். எங்களது ஒரே லட்சியம் இம்மாபெரும் வேள்வியினை செய்வதன் மூலம் ஒரு மைந்தனை பெற வேண்டும் என்பதே ஆகும். ஆகையினால் எமது புத்தி அத்துணை கூர்மையுடையதாக இல்லை. வாழ்க்கை லட்சியத்தில் உறுதியாக இருப்பதில் நாங்கள் இன்னும் அனுபவம் பெறவில்லை. எவ்வித சிறப்புமில்லாத இந்த வேள்விக்கு சில உலக பற்றினை ஒட்டி உம்மை அழைத்ததன் மூலம் நாங்கள் உமது தாமரை திருவடிகளுக்கு மிக பெரிய தவறு இழைத்து விட்டோம். ஆகையினால் தேவதேவனே, உமது அளவற்ற கருணையினாலும் சமநிலையுடைய மனதினாலும் எங்களது குற்றத்தினை மன்னித்து அருள்வீராக. பொருளுரை. புரோகிதர்கள் ஒரு சாதாரண காரணத்திற்காக பகவானை வைகுண்டத்திலிருந்து அழைத்து விட்டோமே என்று வருந்தினர். ஒரு தூய பக்தன் தேவையில்லாமல் பகவானை காண விரும்ப மாட்டான். பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருக்கின்ற பகவானை பக்தன் தனது புலநுகர்ச்சிக்காக அழைத்து தொல்லையடிக்க மாட்டான். தூய பக்தன் பகவானின் கருணை ஒன்றினை மட்டுமே நம்பியிருக்கிறான். பகவான் மகிழும் போது அவருக்கு நேருக்கு நேராக அவனால் பார்க்க முடியும். பிரம்மதேவன், சிவபெருமான் போன்ற தேவர்களினால் கூட பகவானை காண முடியாது. பகவானை அழைத்ததன் மூலம் நாபியின் புரோகிதர்கள் தாங்கள் மதிகுண குறைந்தவர்கள் என்பதை நிரூபித்து விட்டனர். இருந்தும் பகவான் அவரது அளவற்ற கருணையினாலேயே அங்கு எழுந்து அருளினார். ஆகையினால் அனைவரும் தாம் பகவானால் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினர். ஹரே கிருஷ்ணா. பௌதீக நன்மைக்காக பரமபுருஷ பகவானை வழிபடுவது பொதுவாக அங்கீகரிக்கப்படவில்லை. பகவத்கீதையில் 7.16 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ரிதினோ அர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசூர் அர்த்தார்த்தி ஞானிச்ச பரதர்ஷப. ஓ பரதகுலத்தில் சிறந்தவனே, அர்ஜுனன் துன்புற்றோர், செல்வம் விரும்புவோர், அறிவுடையோர் மற்றும் முழு மெய்ப்பொருளை பற்றி அறியுமா ஞானம் வேண்டுவோர் என்னும் 4 வகையான சிறந்த மனிதர்கள் எனக்கு பக்தி தொண்டு புரிகின்றனர். துன்புறும் பொழுதோ, பொருள் வேண்டும் பொழுதோ, முழு மெய்ப்பொருளை பற்றிய ஞானம் வேண்டும் பொழுதோ இவ்வழியில் அணுகுபவர்கள் உண்மையில் பக்தர்கள் அல்லர்.
அவர்கள் முழு மெய்ப்பொருளான முழுமுதற் கடவுளை பற்றிய ஞானத்தை வேண்டுவதனாலேயே சிறந்தவர்களாக சுக்கிரதின ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். பகவானுக்கு இருக்க பல்வேறு கடமைகள் மற்றும் செயல்களை பற்றி அறியாததினாலேயே இம்மனிதர்கள் உலக நன்மை வேண்டி தேவையில்லாமல் பகவானை துன்புறுத்துகின்றனர். இறைவன் அன்புடையவர் ஆதலினால் இவ்வாறு துன்புறுத்தப்பட்டும் கூட அவர்களது இச்சைகளையும் கூட நிறைவேற்றுகின்றார். ஒரு தூய பக்தனுடைய அன்யாபிலேஷித சூன்ய வழிபாட்டின் பின்னணியில் எவ்வித நோக்கமும் இருப்பது இல்லை. அவன் கர்ம மற்றும் ஞானம் என்றும் வடிவில் மாயையின் பாதிப்பிற்கு ஆளாவது இல்லை. தூய பக்தன் பகவானின் கட்டளையினை விருப்பு வெறுப்பிற்கு இடம் தராது எப்போதும் நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ருத் விஜய், அதாவது வேள்வி சாலையில் உள்ள புரோகிதர்கள் கர்மம் மற்றும் பக்தி என்னும் இரண்டிற்கும் இடையிலான வேற்றுமையினை நன்கு அறிவர். ஏனெனில் அவர்கள்தாம் கர்ம என்னும் பலந்தரும் செயலின் பாதிப்பின் கீழ் இருப்பதாக கருதி பகவானின் மன்னிப்பினை இறந்து வேண்டினர். ஒரு அற்புத காரணத்திற்காக பகவான் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை அவர்கள் நன்கு அறிவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय विष्णुप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओके. को वाहि हदे अबराजितो अबराजिदया मायया अनवसिद भवत्यानवृत मदिर्विषय विशरयानुवृत प्राकृतिर् अनुपाशित महशरण. இப்ப இந்த புகழாரங்கள் எல்லாமே அந்த புரோகிதர்கள் சூட்டி கொண்டிருக்கிறார்கள் அந்த எம்பெருமானுக்கு. ஓகே. உயர்ந்த தொண்டர்களின் தாமரை திருவடிகளை ஒருவன் வழிபடவில்லை என்றால் அவன் மாயா சக்தியினால் வெல்லப்படுவான் என்பதோடு அவனது புத்தியும் குழப்பமடையும். உண்மையில் நஞ்சினை போன்ற இன்ப அலைகடினால் யாரே அடித்து செல்லப்படாதவர் உமது மாய சக்தி வெல்ல முடியாத ஒன்றாகும் இல்லையா. மமமாய துரத்தியா. இந்த சக்தியின் பாதையினை கண்டவரும் இல்லை. எவ்வாறு செயல் பண்ணுகிறது என்று என்னும் விண்டவரும் இல்லை. கண்டவரும் விண்டவரும் இல்லையா. இந்த உலகத்திலயும் கிடையாது நமக்கு. சோ அதாவது முன்னையும் நமக்கு யாரும் இதை பத்தி தெரிஞ்சவங்க கிடையாது. பகவானுடையத ஆற்றல் எப்படியெல்லாம் இயங்குதுன்னு முழுசா தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. பகவானுடைய ஆற்றல் முழுமையாக அறிந்தவர் அந்த பகவான் மட்டும்தான். சோ நமக்கு யாருக்கும் இவன்தோ ஒரு தூய பக்தரா இருந்தாலுமே ஓரளவுக்கு தான் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஓகே. ஏன்னா இறைவனே அவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பார். சோ எந்த மாதிரி ஞானம் வரைக்கும் நமக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு பகவான் கொடுக்கிறார் இல்லையா. அதற்கேற்றவாறு நம்முடைய சரணாகதியுமே உண்டு. இந்த இடத்துல தொண்டர்கள், உயர்ந்த தொண்டர்கள், அதாவது தூய பக்தர்கள் திருவடிகளை ஒருவன் வழிபடவில்லை அப்படின்னா ஒரு குருவை ஒருத்தர் வழிபடவில்லை என்றால் இல்லையா. குரு என்பவர் யார் இல்லையா. நம்முடைய அஜ்ஞானத்தை நீக்குபவர் இல்லையா. சோ கண்டிப்பாக நாம குரு இல்லைன்னா அஜ்ஞானத்துல போய் நம்ம கண்டிப்பா விழுவோம் இல்லையா. அஜ்ஞானத்தால் நம்ம வெல்லப்படுவோம்.
என்பதோடு அவனது புத்தியும் குழப்பம் அடைந்து விடும். இது நீங்க ஒரு பௌதிகவாதி செயல் இருந்து நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் வந்து வெறுமனே பௌதிக தளத்துல இருந்து ஒரு செயலை ஆற்றும் பொழுது அவர் எவ்வளவு கன்ஃபியூஸ் ஆறாரு, எவ்வளவு டென்ஷன் ஆறாரு இல்லையா? இதெல்லாம் நம்ம பௌதிகத்துல கண்டிப்பா இது வரைக்கும் இந்த 4 வருடங்கள்ல நம்ம எத்தனையோ இதுல வந்து நம்ம கண்டிப்பா பார்த்திருக்கோம் இல்லையா? உண்மையில் நஞ்சினை போன்ற இன்ப அலைகளினால், அதாவது யார் அடித்து செல்லப்பட மாட்டார் கண்டிப்பாக இல்லையா? ஒருத்தர் இருந்து இந்த மேல சொன்ன மாதிரி ஒரு பௌதீகத்தை நிலை பெற்று விட்டா அவங்க அதே வந்து புலனுகர்ச்சி அப்படின்னு ஒரு நிலையில இருந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு செயல்னால அவர்கள் வந்து அடித்து செல்லப்படுவார்கள். முழுவதும் பௌதீகத்துல இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான நிலை வந்து சாத்தியக்கூறுகள் 100க்கு 100% உண்டு. ஓகே, நம்ம ஆன்மீகமே இல்லாம வெறும் பௌதீகத்துல மட்டும் இருக்கிறவங்க வந்து அவர்களையே நம்பி இல்லையா, அடுத்தவங்க அவங்களுக்கு நம்பிக்கையானவங்கன்னு யார் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுடைய வார்த்தைகளை நம்பி அவங்களுடைய செயல்கள் எல்லாமே அமைய பெற்றுவிடும் இல்லையா? சோ உமது மாயா சக்தி வெல்லுதற்குரியது கண்டிப்பா இல்லையா? பகவானில் பிரிந்து வந்த 8 ஜட சக்திகள் தான் அவருடைய மாய சக்திகள். ஆனால் அது வந்து அதை வென்று கடப்பது என்பது மிகவும் அரிதானது. அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இந்த சக்தியின் பாதையினை கண்டவரும் இல்லை, அது எவ்வாறு செயல்படுகிறது விண்டவரும் இல்லை. அதாவது இந்த மாயா சக்தி எவ்வாறு செயல்படுகிறது அதுவுமே பகவானுடைய சக்தி தான் இல்லையா? எக்ஸ்டர்னல் பொட்டன்சி இல்லையா? சோ அதனால பகிரங்க சக்தியால் ஆனது. ஆனா அது எவ்வாறு செயல்படுகிறது என்று அதை உணர்ந்தவர்களும் கிடையாது. அதை வந்து அதாவது எவ்வாறு செயல்படுகிறது, அந்த பாதை வந்து எப்படி செல்கின்றது என்பதை பார்த்தவங்களுமே கிடையாது. எப்பெல்லாம் நாம் இறைவனை மறந்து விடுகின்றோமோ நம்முடைய செயல்கள் எல்லாமே வந்து பக்குவமற்ற நிலையில் ஆற்றப்படுகிறது. அப்பொழுது கண்டிப்பாக அதை ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த சக்தி வந்து வழங்கப்படும். ஆனால் இந்த அத்தனையுமே வந்து பௌதிகவாதிக்கு தான். ஓகே, சோ ஆனா ஒரு ஆன்மீகவாதி வந்து இந்த பாதைகளை பத்தி பெருசா அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவருடைய ஒரே இலக்கு இறைவனுடைய திருவடி இல்லையா? அதனால அவர் அதை பத்தி வந்து பெருசா கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கேயே இதை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, நாபி மன்னர் வந்து தனக்கு வாரிசு இல்லை என்பதற்காக அங்கே வந்து யஜ்ஞங்களை வளர்த்தார். சோ இந்த பிரபஞ்சத்துல நம்ம குழந்தை வரம் பெறுவதும் கூட பௌதீக ஆதாயத்துல வந்து சுட்டி காட்டப்படுகிறது. இவந்தோ அது நம்முடைய பிறப்பு கடமை அப்படின்னு நினைச்சு நம்ம செய்தாலும் எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் என்பது கிடையாது. இப்ப வர இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸே வந்து நிறையவே இன்ஃபெர்டிலிட்டி தான். எங்க பாரு உங்களுக்கு இன்ஃபெர்டிலிட்டி சென்டர் தான். அதுக்கு லட்சக்கணக்குல வந்து கொட்டி தான் ஒரு குழந்தையே வந்து அவங்களுக்கு கருவுற செய்து அதன் பிறகு வந்து அவர்கள் வந்து ஈண்டெடுக்கிறார்கள் இல்லையா? சோ அப்படி அந்த ஒரு நிலையை நாம கண்டிப்பா அந்த ஆங்கிள் தான் அது பேசப்பட்டது. அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஓகே, நாபி மன்னர் ஒரு மைந்தனை பெற வேண்டி இங்கே வேதவாத ரத்தம் இல்லையா, பெற வேண்டிய மிகப்பெரிய வேள்விகளை செய்ய எண்ணி இருந்தார். அம்மைந்தனும் முதல் கடவுளைப் போலவே இருக்க வேண்டும் என்று எண்ணினார். இறைவனையே தன் மகனாக பெறுவது என்பது, அதாவது இறைவன் நினைத்தால் அது ஓகே, நாமளா அதை தேடி போகும்பொழுது நம்மளுடைய ஆசைகளுக்கு நம்ம கட்டுப்படுறோம் இல்லையா? ஆனால் இது போன்ற ஆசை அது உயர்ந்ததோ அது இழிந்ததோ மாயின் பாதிப்பினால் ஏற்படுகிறது இல்லையா? ஒரு ஆசை என்பது நாம பௌதீக பந்தத்தினால் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். ஒரு பக்தன் புலநிகழ்ச்சிக்காக எதையுமே விரும்புவது கிடையாது. அதனால் தான் பக்தி என்பது உலகப்பற்று இல்லாதது. சோ அதாவது புலநுகர்ச்சிக்காக ஒரு பக்தன் புலநெஞ்சிக்காக எதையுமே விரும்புறது கிடையாது. தட் இஸ் அ குவாலிட்டி. ஒரு பக்தனுடைய குவாலிட்டி வந்து இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷனை பத்தி அவன் கண்டிப்பா நினைக்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே இலக்கு வந்து பக்தி தான். ஏன்னா அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்நியாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியோடு தான் இருப்பார். அவருக்கு அந்த பௌதீகத்துல வரக்கூடிய லாப நஷ்டங்களை பத்தி அவர் பெருசா பொருட்படுத்த மாட்டார். எல்லாருமே மாயின் பாதிப்புக்கு ஆட்பட்டு அனைத்து வகையான ஆசையிலும் சிக்கிக் கொள்கின்றனர். இதற்கு நாபி மன்னன் ஒன்று விதிவிலக்கானவர் அல்ல. அவருமே அதுக்கு வந்து எக்ஸப்ஷன் கிடையாது அப்படின்றத இந்த வியாக்கியானத்துல ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நமக்கு சொல்றார். மாயின் பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒருவன் சிறந்த பக்தர்களின் திருவடி தாமரைகளுக்கு தொண்டு செய்தல் வேண்டும். மகா சரண சேவா இல்லையா? ஒரு தூய பக்தருக்கு நாம தொண்டாற்றும் போது இப்படி ஒரு பாவத்தை நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். சிறந்த பக்தரின் தாமரை திருவடிகளை வழிபடாது மாயின் பாதிப்பிலிருந்து ஒருவன் கண்டிப்பாக மீள முடியாது. இது வந்து ஒரு ப்ராவர்ப் மாதிரி எழுதி வச்சுக்கலாம்.
குருவனுடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால அஞ்ஞானத்தை வெல்ல முடியாது. குரு இறைவனுடைய கருணையை நமக்கு வழங்குபவர். இஸ் a representative of the God இல்லையா? அவர் ஒரு மீடியா, நம்ம இறைவனுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இணைக்கக்கூடியவரே குருதான் இல்லையா? சோ அதனால அவர் உண்மையை கண்டவர். அவர் நமக்கு வந்து நம்ம எந்த ஒரு அறியாமையிலுமே வந்து செயல்பட்டாலும் நம்மளை பாதுகாத்து நல்வழிப்படுத்துபவர். இதை நம்ம வந்து இவந்தோ வியாசதேவர் வந்து ஸ்வயம் பகவானுடைய சொரூபமாக வந்து அனைத்து வேதங்களை தொகுத்திருந்தாலும் அவர் சதுர்புருஷார்த்தங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து இல்லையா, பகவானுடைய பக்தி தொண்டிற்கான புகழாரங்களை வந்து மேன்மை அதிக அளவுல சொல்லாது போனதுனால்தான் இன்றைக்கு குழப்பமான இந்த சொசைட்டியே வந்து உருவானது இல்லையா? முதல்ல ஏன்னா வேதவாதம், அதனால்தான் எல்லா புராணங்கள் இதிகாசங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கிறோமே ஒழிய உண்மையிலே இது அனைத்திலுமே நாம வந்து செயல்படுத்த வேண்டியது வந்து இறைவனுக்கு பக்தி தொண்டு என்பக்கூடிய குளோரிபிகேஷன். இந்த ஒரு பாகவதத்துலதான் இந்த இருக்கிறதுலே வந்து 5th பாகவதம் இஸ் 5th வேதம் என்றே நம்ம மகாபாரதத்தை வந்து படிக்கிறாங்க இல்லையா? மகாபாரதம். ஸோ மகாபாரதத்தினுடைய சார்ந்த கருத்துக்கள் மேலும் வந்து நிறைய, அதாவது காலங்கள்ல நடந்த நிகழ்வுகள், அங்கே பாகவதர்களுடைய செயல்படும் தன்மை, அவங்களுடைய பாதை, இது எல்லாமே நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம வாசிக்க தான் நமக்கு பக்தி தொண்டு வந்து மேன்மையானது என்று நம்ம மைண்டுக்குள்ளே போறது. இதே நம்ம வந்து ஒரு கதை எல்லாம் படிச்சோம்னா என்ன ஆகுறதுனாக்கா, கதை மட்டும்தான் நம்ம கேட்கிறோமே, அந்த கதையினுடைய சாராம்சத்தை நம்ம கேட்கறது இல்லை இல்லையா? சதுர்புருஷார்த்தங்கள் சொல்லிதான் நாம் இன்னைக்கு வந்து அநேக வழிபாட்டு முறைகள்ல வந்து போய் சிக்கிண்டு எந்த வழிபாட்டு முறை நாம செய்யணும்ன்றதே தெரியாம நாம வந்து மாட்டின்னு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து டைரக்டா குரு என்ன பண்ணார்? எல்லாருமே குருவை தேடிட்டு போவாங்க. ஆனா நாரத மகரிஷி ஆனா அந்த குழப்பத்துல உட்கார்ந்துருந்த அதாவது 4th canto ஒரு 4th chapter 1st cantoல வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஸ்லோகங்கள்ல வந்து இவ்வளோ எல்லாம் தொகுத்து இதெல்லாம் பண்ண பிறகு கூட வந்து வேதவியாசர் வந்து நம்ம எதையோ வந்து அவருக்கு திருப்தியே இல்லை. அதெல்லாம் தொகுத்த பிறகு கூட எங்கேயோ எதுவும் மிஸ் பண்ணியிருக்கிறோமே, அப்பதான் அவர் நினைக்க ஆரம்பிப்பார். அவர் வந்து அவரே அதை வந்து உணர்ந்த தருவாயில தான் வந்து நாரத மகரிஷி அங்க வந்து சேருவார். அவருக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவரே மிகப்பெரிய ஞானி இல்லையா, பகவானுடைய சுரூபமானவர் இல்லையா, அவருக்கு அனைத்து வேதங்களும் தெரியும், எல்லாத்தையுமே தொகுத்தவர். அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை வந்து அவர் செய்தது இழந்தது என்ன, எதை மறந்தார் என்பதை வந்து அவர் வந்து உணர ஆரம்பித்தார். அதையே வந்து டைரக்டா ஹிட்டா வந்து 5th chapterல வந்து பாத்தீங்கன்னா நாரத மகரிஷி சொல்வார், நீ வந்து பக்தி சேவையை பத்தி சொல்லல. ஸோ இது வந்து இறைவனை ஆனந்தப்படுத்தக்கூடிய சொல் வந்து பக்தி தொண்டு தான். நீ அதை எடுத்துட்டு வந்து பலன் கருதும் செயல்களுக்கும் இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே நீ நிறைய முக்கியத்துவத்தை கொடுத்த அப்படிங்கிறது சொல்லிருக்கு. அப்படின்னா முக்கியத்துவம் என்பது என்னன்னா, பலமுறை அவர் திருப்பி சொன்னதுதான் முக்கியத்துவம். அவர் அதுதான் முக்கியம் என்று சொல்லலை. நம்ம அந்த ஆங்கிள் வந்து தவறாக வேதங்களை வந்து எடுத்துக்க கூடாது. ஓகே, வேதங்கள் மூலியமாக பகவானே சொல்லியிருக்கார் இல்லையா, வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருள் நான் தான் சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும் பட்சத்துல ஸ்வயம் பகவத்கீதையில அவரே சொன்ன பிறகு இதை நாம அந்த நோக்கத்திலிருந்து புரிஞ்சுக்கணும். எவ்வாறு புரிந்து கொள்கிறோம் என்பது மிக மிக முக்கியமானது. ஓகே, சோ நீ சதுர்புருஷார்த்தங்களை புகழ்ந்ததை காட்டிலும், அதாவது பகவானை புகழ்ந்ததை காட்டிலும் பன்மடங்கு வந்து சதுர்புருஷார்த்தங்களுக்கு புகழ்ச்சி வந்து கொடுத்திருக்க. அதனாலதான் நம்ம எல்லாம் இன்றைக்கு வந்து அநேக விதமான செயல்கள், பக்தி பாதை என்றதை எப்படி எடுத்துட்டு போகணும்னு தெரியாமலே வந்து நாம செயல்பட்டு இருக்கோம் இல்லையா? சில பேர் வந்து நிஷ்காம கர்மத்துல போய் பண்றது, சில பேர் வந்து ஞானத்துல போய் பண்றது இல்லையா? இப்படி எல்லாமே வந்து நம்ம எடுத்துட்டு போறோம். ஸோ அதாவது அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இவை அனைத்துமே வந்து வெவ்வேறு முறைகள் தான். ஆனாலுமே நாம வந்து இது மூல காரணம் எதற்காக செய்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டு நாம் ஆற்ற வேண்டும். அபராஜித அபரஜித, அதாவது மாயையே அபரஜித என்பதாம். சோ அதாவது அவளது பாதிப்புமே அபராஜிதமே ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல இல்லையா? ஒரு வைணவரின் தாமரை திருவடிகளுக்கு தொண்டு செய்யாது யாரோ மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவாரா? கண்டிப்பாக கிடையாது. ஷாடியா வைஷ்ணவ சேவா நிஸ்தார பாயேஷு கோபகேவா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நரோத்தம தாஸ் தாகூர் சொல்றார். ஸோ ஒரு தூய பக்தருக்கு தொண்டு செய்யாம நம்மளால
பக்தியில வந்து முன்னேற்றம் அடையவே முடியாது. அதனால்தான் இந்த மிஷன்ல வந்து எல்லாருக்குமே வந்து சேவை செய்வதற்கான பாக்கியத்தை கொடுக்கணும். ஆனா அதற்கு நாம ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர்னஸா இருக்கணும். நாம தயாரா இருக்கணும். எந்த தொண்டு கொடுத்தாலும் செய்வேன் அப்படிங்கிறது, அதாவது என்னுடைய சக்திக்கு என்ன தொண்டு இருக்கோ, இல்ல என்னால முடிஞ்சது என்ன இருக்கோ அது அத்தனையுமே நான் செய்வேன்ற அந்த பக்குவத்தோட வரணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். தெய்வீ ஏஷா குணமயி மமமாயா துரத்தியா. இது மிக கடினமானது. ஆக்சுவலி அதாவது இந்த மாயையை வெல்வதே மிக கடினமானது. அதுவே பகவானுடைய பகிரங்க சக்தியை வந்து வெல்றதே மிக கஷ்டம். அப்ப அந்தரங்க சக்தி பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முழுசா நிறைய புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, முழுசா சதுர் சதுர் அது என்னங்க மாதாஜி? சதுர் புருஷார்த்தங்கள் மாதாஜி. அர்த்த இது நம்ம இது படிக்கிறோம் இல்லையா, தர்ம அர்த்த காம மோட்சம். ஓகே, சோ எங்க போனாலும் நீங்க வந்து தர்மத்தை பத்தி பேசுறது இல்லையா, தர்ம அர்த்த என்பது நம்ம எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை பத்தி பேசுறது இல்லையா. அடுத்து வந்து காம நம்முடைய புலன் நுகர்ச்சிக்காக, இதையெல்லாம் வென்ற பிறகுதான் நம்ம வந்து, அதாவது காமத்தை வென்று, அதாவது நம்ம போதும் என்ற மனசு வந்த பிறகு தர்மத்தை நாம பரிபாலிக்கும் பொழுது இறுதியில வந்து நாம பற்பல பிறவைகள் எடுத்துதான் நம்ம மோட்சத்துக்கு போகிறோம். அதுமே எஸ்பெஷலி சாயுஜ்ய முக்தியை பத்தி தான் நம்ம நிறையவே யோசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா. ஸோ அது எல்லாமே வந்து தேவையற்ற ஒன்று. நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு புரிஞ்சா இந்த தர்ம அர்த்த காம மோட்சம் இது வந்து இட் இஸ் பிகமிங் இன்க்ளூசிவ். அதை பத்தி நம்ம தனித்து செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. என்ன மாதிரியான இறைவனுக்கு தொண்டாற்றுவதற்காக நம்ம பிள்ளையை ஈன்றெடுப்பது இல்லையா. ஸோ அதற்காக நம்முடைய புலன்களை உபயோகப்படுத்துறது இல்லையா. அடுத்து வந்து நம்ம வந்து பொருள் ஈட்டுவதுமே இறைவன் தொண்டுக்காக ஈட்டுகின்றோம் என்று எண்ணிக்கொண்டு அதுல ஒரு பகுதியை வந்து பகவானுடைய திருத்தொண்டுக்காக ஈட்டுவது, அப்போ அதுவுமே வந்து தெய்வீகமாகிறது, அர்த்தமும் தெய்வீகமாகிறது. புலன் நுகர்ச்சியும் கூட நம்ம வந்து பிள்ளையை பெறுவதற்காக வந்து உபயோகப்படுத்தும் போது அதுவுமே வந்து தூய்மை பெறுகிறது இல்லையா. அந்த பிள்ளை வந்து இறைவன் தொன்றுக்காக என்று எண்ணிக்கொண்டு, நோக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, தர்ம அர்த்த தர்மத்தை பரிபாலிக்கிறதை இறை தொண்டு ஆற்றுவதற்காக அப்படிங்கிறதையுமே நாம் எண்ணிக்கொண்டு நம்முடைய கர்மங்களை செய்வது, இப்படி நம்முடைய இது எல்லாத்தையுமே பக்குவப்படுத்தும் பொழுது பகவானை திருவடிகளில் சேர்க்கின்றோம் இல்லையா. ஆனா எது வரைக்கும் இந்த ஞானம் வரவில்லையோ அது வரைக்கும் நாம தர்மத்தை பரிபாலிக்காம இல்லையா, அர்த்த மற்றும் வந்து அதாவது அர்த்த இன்னொன்னு என்னது ஆக்சுவலி தர்ம அர்த்த காமம், இந்த காமத்திலேயே நம்ம ஈடுபட்டு என்ன பண்றோம், நம்ம இழிவான ஒரு பிறவிக்கு கூட நாம தள்ளப்பட்டு விடுகின்றோம். வாழ்க்கையினுடைய நோக்கமே நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது இல்லையா. அது எடுத்துரைச்சாலும் கேட்கிற அளவுக்கு நமக்கு பொறுமையும் கிடையாது. பக்தன் உறவினால் மட்டுமே மாயின் பயங்கரமான பாதிப்பை கடக்க முடியும். 100%. இது வந்து சத்தியமான வார்த்தைகள். பக்திக்கு முன்னாடி, அதாவது இந்த இஸ்கான் இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம், பக்தி பற்றி புரிதல்ல, நம்முடைய பக்தி பாதையில நம்ம எப்படி பக்குவம் ஆயின்றிருக்கோன்றது வந்து ஒவ்வொருத்தருமே நீங்க வந்து நினைச்சு பார்க்க வேண்டிய ஒன்று. நாவி மன்னன் ஒரு மைந்தனை விரும்பியது ஒன்றும் தவறு கிடையாது. அவர் அனைத்து மைந்தர்களிலுமே சிறந்த முழுமுதற் கடவுளை போன்ற ஒரு மைந்தனை வேண்டினார். பகவானின் பக்தர்களில் தொடர்பினால் ஒருவன் உலக வளங்களை நீண்ட நாள் விரும்ப மாட்டான் இல்லையா. கண்டிப்பா, அதாவது நமக்கு பௌதீகம் வந்து ஒரு காலகட்டம் வரும்போது எல்லாத்துலயுமே ஒரு சலிப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. எனக்கு பிடிச்ச உணவு இதுதான் அப்படின்னு நினைச்சுன்னு நான் அதையே வந்து 4 நாள் சாப்பிட்டேன்னா 5ஆவது நாள் அதை கொடுத்தீங்கன்னாக்கா அதுவே எனக்கு பிடிக்காத உணவு லிஸ்ட்ல போய் சேர்ந்துரும் இல்லையா. எந்த இதுமே வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஒரு அதை நம்ம பரிபாலிக்கக்கூடிய நிலையை பொறுத்து வந்து நாம் அதுல இருந்து விரக்தி வந்துடும், போதும் என்று இல்லையா. சோ அதுதான் பௌதீகம் என்பது. அதனால எத்தனை வேண்டும், ஒரு மைந்தன் வேண்டும் என்று கேட்பது தவறு கிடையாது இல்லையே. ஆனா இப்ப எப்படி தசரத மகாராஜா அவருக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று கேட்டார், ஆனா பகவானே வந்து அங்க அவதரித்தார். அவர் எனக்கு பகவானே வந்து அவதரிக்கணும்னு கேட்கல இல்லையா. ஸோ இந்த டிஃபரன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவனே வேண்டும் வேண்டும் என்று நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா. ஸோ ஸ்பெசிஃபிக்கா உன்னை வந்து நோக்கமா வச்சுக்க கூடாது. ஓகே, அது மிக தவறானது. இதுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கணும். இதே மாதிரி வந்து அங்கா இல்லையா, மன்னர் அங்கா, அவருக்கு வேணா பிறந்தார் இல்லையா. வேணா பிறந்தப்ப அங்கா வந்து அதாவது அவர் வந்து ஒரு பகவானுடைய அந்த அதாவது தெய்வீக நிலை கொண்டு பிறந்தவர் தான் அங்கா என்பவருமே. ஆனாலும் அவருக்கு பிள்ளையாக பிறந்த வேணா வந்து யாருடைய, அதாவது யமதர்மராஜனுடைய மகளை மணந்தார் அங்கா.
ஸோ அந்த யமதர்மராஜனுடைய மகன் மணந்ததால அந்த என்னது தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அம்சம் வந்து அந்த பெண்ணிடத்திலிருந்து தான் வந்தது இல்லையா? அது அந்த பிள்ளைக்குமே வருது. ஸோ அவன் என்ன ஆனானாக்கா அனைத்திற்குமே தண்டனை. அதாவது அவனுடைய உணர்தல் எல்லாமே வந்து வேணா வந்து ரொம்பவுமே மோசமானவன் இல்லையா? ஸோ அவனால வந்து பிராமணர்களுக்கு எல்லாமே வந்து இந்த தவங்களையும் இல்லையா யக்னங்களையும் இதெல்லாம் வளர்க்கறதுக்கான ஒரு சப்போர்ட்டோ, மேலும் அவர்களை வந்து துன்புறுத்துறது இல்லையா, கொல்லுதல், இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் புரிந்தான். அதனால்தான் பிராமணர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, ஒன்று சேர்ந்து வேத மந்திர உச்சாரத்திலே அவனை வந்து ஒரு ஒரு புல்லாலே வந்து கொன்று விட்டார் இல்லையா? அவனுடைய உடலிலிருந்து வந்து பிறந்ததுதான் வந்து யாரு, பிருத்து மன்னர். அவர் வந்து ஒரு அதாவது சக்தி ஆவேஷ அவதாரமாக வந்தார் இல்லையா? சோ இப்படி நாம வந்து படிக்கிறோம். ஸோ நம்ம இதுவே வேணும்ன்ற ஒரு நோக்கம் கேட்கக்கூடாது. அதனுடைய அவுட்கம் என்னன்னா, அது நாம் என்ன எதிர்பார்த்து நம்ம அந்த செயல்ல ஈடுபடுறோமோ அதனுடைய விளைவுகள் வந்து பாவமும் இருக்கலாம், புண்ணியமும் இருக்கலாம். ஓகே. ஸோ அதனால நம்ம வந்து புண்ணியத்திற்கும் பாவத்திற்கும் நாம் என்றைக்கு விழைகின்றோமோ அப்ப நாம கர்ம பந்தனத்திற்கு ஆட்கொள்ளப்படுகிறோம். ஸோ அந்த ஒரு நிலையிலிருந்து நாம கண்டிப்பா விடுதலை எடுக்கணும். இப்போ இவர் ஒரு மன்னர், அவருக்கு வந்து வாரிசு வேண்டும். எதை, இந்த பிரபஞ்சத்தை ஆள்வதற்கு இல்லையா, அவருடைய நாட்டை ஆள்வதற்கு தேவை. அதற்காக அவர் கேட்டிருந்தால் பரவாயில்லை. ஆனால் இறைவனே தன்னுடைய மகனாக வேண்டும் என்று கேட்டது என்பது அது தேவையற்ற ஒன்று இல்லையா? ஏன்னா இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. பகவானை அவதாரம் எடுத்து வந்தாலும் அவருமே வந்து இந்த அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்டு அவருடைய இடத்துக்கு சென்று விடுகிறார் இல்லையா? சோ அப்போ அந்த ஒரு நிலையை நம்ம புரிஞ்சின்ற பிறகு தற்காலிகமான உலகத்துல நாம எதற்கு நாம் இவ்வாறு வேண்டுதல் இல்லையா? குணங்கள் கொண்ட பிள்ளை வேணும் அப்படிங்கிறது வேற. சோ சோ அந்த மாதிரி பகவானின் பக்தர்களின் தொடர்பினால் ஒருவன் உலக வளங்களை நீண்ட நாள் விரும்பவே மாட்டான். ஸோ ஒரு பகவானுடைய பக்தரோடு யாருக்கு அசோசியேஷன் வருதோ அவங்களுக்கு இந்த பௌதிக ஆசைகளிலிருந்து அவர்கள் மோட்சத்தையே பெறுகிறார்கள். ஓகே, அவங்களுக்கு இருக்கிறது எல்லாமே ஆன்மீகத்தன் அந்த இதுல வந்து அவர்கள் நிலை பெறுகிறார்கள். இது சைத்தன்ய சரிதாமிரதத்துல பின்னாடி வரக்கூடிய 2 ஸ்லோகம். சாது சங்க சர்வ சாஸ்திரே காய சர்வ மாத்திர சாது சங்கே சர்வ சித்திஹாய. அனைத்து சித்திகளையும் அப்படின்னா ஞானத்தையுமே பெறக்கூடியது லவ மாத்திர இல்லையா? நம்ம லவா என்றால் வந்து ஒரு நொடியிலேயே ஒரு பர்டிகுலர் பாகம், அதை நம்ம ஆல்ரெடி காலம் முடியாத இதுல சொல்லுவாங்க. அந்த ஒரு அந்த இதுலயே வந்து நம்ம வந்து சொல்லலாம் ஒரு பகுதி அது லவம் என்று. அந்த அளவுக்கு அசோசியேஷன் இருந்தாங்கன்னா நம்ம பெரிய லெவல் நம்ம ஆன்மீகத்துல வந்து முன்னே போக முடியும். ஸோ சாது சங்கத்தினுடைய மகிமையே அதுதான். மகத் கிருபா வினா கன கர்ம பக்தி நய கிருஷ்ண பக்தி தூரே ராகு சம்சார நகேஷாய. ஒருவன் மாயையின் பிடியிலிருந்து விடுபட்டு வீடு பேறு பெற்று முதற் கடலை அடைய விரும்பினான் என்றால் கண்டிப்பாக இதுதான் ஒரு உயிர் வாழினுடைய ஒரு மினிமம் ரெக்குயர்மெண்ட். இதுதான் அவன் ஒரு சாதுவுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இக்கருத்தே வேதங்களுடைய தீர்ப்பு. இதுதான் நமக்கு வேதங்கள் எடுத்துரைக்கிறது இல்லையா? பக்தனுடன் கொள்ளும் சிறு தொடர்பினால் ஒருவன் மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். அப்போ அவனுடைய திங்கிங் எல்லாமே வந்து பக்குவம் அடையும். திங்கிங், ஃபீலிங், வில்லிங் எல்லாமே மனது தூய்மை அடையும். தூய பக்தனின் கருணையின்றி. இது எவ்வாறு? அந்த தூய பக்தருடைய கருணையால் எந்த வழியிலும் ஒரு நாள் விடுதலை பெறவே முடியாது. ஸோ குரு மட்டும்தான் நமக்கு மோட்சத்திற்கான பாதையை கொடுப்பார். ஓகே, பகவானின் அன்பு தொண்டினை அடைவதற்கு ஒரு தூய பக்தனின் தொடர்பு மிகவும் அவசியமானது இல்லையா? ஏன்னா சாது சங்கம் இன்றி ஒருவன், அவரது சிறந்த பக்தனின் ஆசையின்றி ஒருவன் மாயை எனக்கூடிய பிடியிலிருந்து விடுதலை பெற முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்துல பிரகலாத் மகாராஜ் பாடுறார், நைஷாம் மத மதிஸ்தாவத் குரு கிரமாங்கிரீம் ஸ்வபுருஷரே அனர்தாப தாபகமோ யத் அர்த்தஹ மஹீஷாம் பாதரஜோ அபிஷேகம் நிஸ்கிஞ்சனானாம்னா பிரணீத யாவத். அதாவது இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து என்னன்னா, சிறந்த பக்தனின் பாத தூசியினை தன் தலையில் தாங்காது பகவானின் தூய பக்தனாக ஒருவன் ஆக முடியாது. பாதரஜோ அபிஷேகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தூய பக்தருடைய கால் தூசி எடுத்து நம்ம தலைமையில வச்சுக்கிறதுன்றது டைரக்டா நம்ம எடுத்துக்காம அவர் கால் பாதம் பட்டத்துல எடுத்து நம்ம ஒரு நெற்றியில வச்சுக்கிறது அது ரெஸ்பெக்ட்ஃபுல் வந்து தட் இஸ் ஃபைன். ஆனா
இது என்ன சொல்றது, இந்த டஸ்ட் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம் இல்லையா? அது என்ன அது என்ன அர்த்தத்தை வந்து கொடுக்கிறது என்றால், அவர்கள் நமக்கு இட்ட கட்டளைகளை நாம் ஏற்றுச் செல்வது. தட் இஸ் ஹவ் த அவருடைய பாதங்கள் இருக்கக்கூடிய அந்த தூசியை வந்து நாம அந்த லெவலுக்கு நம்ம செல்றதுக்கான காரணம் என்னன்னாக்கா, நாம வந்து அவங்களுடைய கட்டளைகளை வந்து ஏற்று நடக்கிறது. ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவன் தன்னுடைய குருனுடைய ஆணையை வந்து ஏற்று நடக்காத நிலையில் அவன் என்றைக்குமே வாழ்க்கையில ஆன்மீக பாதையில முன்னேற்றம் அடைய முடியாது. ஒரு தூய பக்தன் நிஷ்கிஞ்சன அப்படின்னா எந்த ஒரு கலங்கமும் இன்றி இல்லையா, காம இல்லையா, காம குரோத லோப மோக மத மக்ஷரம் இதெல்லாம் இல்லாம இருக்கக்கூடிய ஒருத்தன், அவன் வந்து உலகினை அனுபவிப்பதற்கான பௌதிக ஆசைகள் அவனுக்கு கண்டிப்பாக இருக்கிறது கிடையாது. உலகினை ஒருவன் அத்தூய பக்தனின் குணநலங்களை பெறுவதற்காக அவனை சரணடைதல் வேண்டும் கண்டிப்பாக. ஏனெனில் அவருடைய கருணையால் மட்டும்தான் இந்த மாயை எனக்கூடிய இந்த உலகத்தை வென்று நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்ல முடியும். இல்லைன்னா நமக்கு கண்டிப்பாக மீண்டும் பெறக்கூடியது என்னது, இன்னொரு பிறவிதான். எத் ஊஹ வாவ்தவ புனர் அத பிரகர்த்தர் இஹ சமாசூதஸ் தத்ரார்த்தியாம் மந்தானாம் நஸ்தத் யத் தேவஹேலனாம் தேவதேவா ஹர்சி மா சாம்யேன சர்வான் பிரதிவோடம் அவிதுஷாம். பகவான் இப்ப மேலும் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ரியலைசேஷன் பாருங்க. பகவான் அதிசயத்தக்க செயல்கள் பலவற்றை செய்யக்கூடியவர். அதை உணர்ந்தார்கள் இந்த புரோகிதர்கள் இல்லையா. எங்களது ஒரே லட்சியம் இம்மாபெரும் வேள்வினை செய்வதன் மூலம் ஒரு மைந்தனை பெற வேண்டும் என்பதாகும். அதற்காக தான் அதாவது சங்கல்பமே அதுக்குதான். இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஒண்ணு வாழ்க்கையில வந்து சங்கல்பங்களை செய்வதை வந்து நாம யோசித்து செய்யணும். எந்த ஒரு பௌதிகத்திற்கும் நாம சங்கல்பங்கள் செய்யவே கூடாது. அது தேவையற்ற ஒன்று. நாம அந்த தருணத்துல என்னெல்லாம் நம்மளால செய்ய முடியுமோ அதை செயல்படுத்துறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணணும். கமிட்மெண்ட் அதாவது நம்முடைய சுய லாபத்திற்காக ஒரு பௌதிக செயல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பூஜை புனஸ்காரம் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எங்க வீட்டில் நான் வந்து என்னுடைய இதுக்கு ஆஃபீஸ்க்கு வந்து எவ்ரி மந்த் வந்து நான் ஒரு பூஜை பண்றேன். ஓகே, அது தட் இஸ் ஒன்லி டு ஷோ த கிராட்டிடியூட். அவ்வளவுதான். பகவான் நமக்கு என்ன கொடுத்திருக்கார், அதற்காக நன்றி கடனாக நாம வந்து இறைவனுக்கு என்ன செய்யறோம் இல்லையா. இன்றைக்கு ஜீவிச்சுட்டு இருக்கோம், இப்படி ஒரு நிழல்ல உட்கார்ந்து இருக்கோம்னா அனைத்துக்கும் கிருபை அவர்தான். எனக்கு மாத்திரம் கிடையாது, உங்க எல்லாரும் கூட உங்களுக்கு தேவையானதை வந்து பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா. அதை வந்து நான் இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி அப்பவே எனக்கு ஒரு ஃபீலிங் எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஆனா ஸோ ஃபர்ஸ்ட் முழுக்குல இவ்வளோ கொடுத்த பகவானுக்கு நம்ம எது செய்யறோம், ஒண்ணுமே செய்யறது இல்லையே அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்தது. அதன் பிறகுதான் அந்த சத்யநாராயண பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது பிஸ்னஸ் ஒரு இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் நாம ஸ்திரமா எடுத்துட்டு போக முடியும் இல்லையா. நம்மளாம் மனிதர்கள், சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து பாதிப்புக்கு ஆட்கொள்ளப்படுபவர்கள். அந்த நிலையில வந்து நம்ம வந்து எதையுமே வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போக முடியாது. மேலும் இதை பக்குவமா நடத்துறதுக்கும் அவர் இத்தனையும் வழங்கியிருக்கார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அந்த நன்றிகளை தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதுதான் உண்மையும் கூட. ஓகே, ஸோ நமக்கு ஒரு தைரியம் என்பது எங்கிருந்து வருது, இறைவன் இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு பிடிப்பு வந்து பிஃபோர் இஸ்கான் முன்னாடியே வந்து இந்த உணர்வு இருந்தது. ஸோ அந்த நாள் அதை செய்ய ஆரம்பிச்சோம். இன்றைய வரைக்கும் கூட அதை செய்யறதுக்கான பிராப்தத்தை பகவான் கொடுக்கிறார், குரு கிருபா கடாட்சி. ஆனா அதுல வந்து சங்கல்பம் என்று வரும்பொழுது ஒன்று நாம வந்து பகவானுக்கு இது வந்து இந்த சங்கல்பத்தை தான் நான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிதான் நாம செய்யறோம். ஸோ ஏன்னா அங்கே சதுர் புருஷார்த்தங்களுக்கு தான் வந்து புரோகிதர் ஸ்டாண்டர்டா அதை சொல்லிடுவார். அவர் சொன்னாலும் பரவாயில்லை இல்லையா, அவருடைய ஃப்ளோ அது, நம்ம அதை மாற்ற முடியாது. ஆனா நாம மானசீகமாக பூஜை செய்யும் பொழுது இந்த ஜீவனுக்கு இந்த அளவுக்கு கருணை பொழிஞ்சிருக்கீங்க, அதற்கான நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். இந்த ஸ்ட்ரென்த் வந்து நம்ம எத்தனை நாள் நம்ம பகவான் செய்யணும்னு வழிபடுறாரோ அத்தனை நாள் நம்ம செய்யறதுக்கான பிராப்தத்தை அவர் கொடுக்கணும். ஆனா நான் இதை செய்தே ஆவேன்னு நினைச்சுட்டு செய்யக்கூடாது. எந்த ஒரு புனஸ்காரங்களுமே நாம ஏற்படுத்திட்டு இருந்தோம்னா அதை நான் கடைசி வரைக்குமே எடுத்துட்டு போய் நான் செய்யணும்ன்ற அந்த மனசோட நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது. இறைவனுடைய கிருபை
கிடைக்கிற வரைக்கும் நாம கண்டிப்பாக செய்யணும்ன்ற அந்த நாம் ஒரு நிமித்த மாத்திரம் செய்யணும். இது இப்போ நாம இந்த பாகவதத்தை படிச்சதுனால வரக்கூடிய இந்த உணர்வு இது. ஓகே, ஆனா அப்போ அஜ்ஞானத்துல இருந்து செய்த உணர்வு அது. ஓகே, அஜ்ஞானத்துல இருந்து இறைவனை வேண்டிக் கொண்ட உணர்வு. ஆனா இப்போ அனைத்துமே இறைவன் தான் இல்லையா அப்படின்னு நினைச்சுட்டு அவர் பாதங்கள்ல வந்து விட்டுறது. இப்ப நன்றி கடன் இது எல்லாத்தையும் தாண்டி இது கடமை என்று உணரக்கூடிய பக்குவத்துக்கு வந்தது. ஓகே, தேர் இட் இஸ் பகவானுடைய கிருபைக்கான நம்ம அவருக்கு என்ன செய்யறோன்றத வந்து செய்யறது. ஆனா இப்ப வந்து இதெல்லாம் உன்னுடைய கடமை, நீ செய் அப்படிங்கிறதுமே வந்து சொல்லக்கூடியது. தெர் இஸ் a lot of difference இல்லையா? சோ அதனால பௌதீகத்துக்கு வந்து நாம வேண்டுதல் வைக்கவே வேண்டாம் இல்லையா? நமக்கு என்ன கிடைக்க பெறுமோ அது பகவான் கண்டிப்பா கிருபை இருக்கு. நாம ஆற்ற வேண்டியது பக்தி தொண்டு ஒன்றுதான், எதையும் எதிர்பார்க்காம. ஆகையினால் எமது புத்தி அத்துணை கூர்மையுடையதாக இல்லை. ஏன்னா ஒரு குழந்தைக்காக நான் இவ்வளவு செய்தோமேன்னு அந்த புரோகிதர்கள் நினைக்கிறாங்க. வாழ்க்கை லட்சியத்தில் உறுதியாக இருப்பதில் நாங்கள் இன்றும் அனுபவம் பெறவில்லை. வாழ்க்கையினுடைய உண்மையான லட்சியம் என்ன? இறைவனுடைய திருவடி, அவருக்கு தொண்டாற்றுவது. அதுல வந்து இன்னும் நாங்க வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்றாங்க? இன்னும் பௌதிக லாபத்திற்காக நாங்க இந்த எண்ணங்களை செய்துட்டு இருக்கோம். அதுதான் வேதவாத ரத்தம். ஓகே, எந்தவித சிறப்பும் இல்லாத இந்த வேள்விக்கு சிறப்பு இல்லை என்று எதற்காக சொல்லப்படுகிறது? நமக்கு தேவையான பௌதீகத்திற்காக ஆற்றப்படுவதால். அதுவே இறைவன் தொண்டிற்கென்று ஆற்றப்படும் பொழுது அது சிறப்பு மிக்கதாகிறது, எதையும் எதிர்பார்க்காம. இப்ப இது பௌதிக லாபத்திற்காக ஆற்றப்படும் பொழுது அது பெரிதான சிறப்பை வந்து பெறுவது கிடையாது. உமது தாமரை திருவடிகளுக்கு மிகப்பெரிய குற்றத்தை இழைத்து அபராதமா எடுத்துன்ற மாதிரி அவங்க வேண்டாங்க. ஆகையினால் பகவானே, தேவனே, தேவதேவனே, உமது அளவற்ற கருணையால், பகவானுக்கு காரணமற்ற கருணை இருக்கு, அடுத்து வந்து அளவற்ற கருணை இருக்கு, சமநிலையுடைய மனதினாலும் இஸ் த ஈக்வி பொசிஷன் இல்லையா? எல்லோரையுமே ஒரு போல நோக்கக்கூடிய மனசு பகவானுக்கு தான் உண்டு. எங்களுக்கு குற்றத்தை மன்னித்து அருள்வீராக. அவங்க எல்லாருமே வந்து க்ஷமையை கேட்டுக்கிறாங்க ஆக்சுவலி இல்லையா? சோ இந்த ஒரு மனப்பான்மை நாம இங்க புரோகிதர்கள் கேட்கிறார்கள், அது போல நாமும் இறைவனிடத்துல கேட்க வேண்டும். நான் இத்தனை நாட்கள் எத்தனை பௌதீக வளங்களை எத்தனை தேவர்கள் கிட்ட கேட்டனோ, இல்ல உங்ககிட்டயே கேட்டிருக்கணும், அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு இது. நான் ஆற்ற வேண்டிய கடமையை ஆற்றும் பொழுது நான் இங்கே என்ன அடைய பெற வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பப்படி அது கண்டிப்பாக நீங்கள் வழங்குவீர்கள். அதை உறுதி கொண்டு அதை கொண்டே நான் என்னுடைய மனதை திருப்தி கொண்டு நான் வந்து முன்னேற்ற பாதைக்கு செல்லணும். ஓகே, சோ அதை மட்டுமே பகவான் ஏத்துக்கணும்ன்றத வந்து நாம கண்டிப்பாக பிரார்த்திக்கணும். புரோகிதர்கள் சாதாரண காரணத்திற்காக பகவானை வைகுண்டத்திலிருந்து வரவேற்றுட்டுமே அப்படின்னு வருது. நாங்க தூய பக்தன் வந்து தேவையில்லாமல் பகவானை காண விரும்ப மாட்டான். there should be a reason to take தர்ஷன் ஆஃப் த லார்ட் இல்லையா? சும்மா சும்மா பகவானுடைய தரிசனத்தை பார்க்கக்கூடிய நினைக்கக்கூடியவன் வந்து தூய பக்தனே கிடையாது. ஏன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம மனசுல அவரை வந்து எண்ணிக்கொண்டு பக்தி பண்ணணும். பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருக்கின்ற பகவானை பக்தன் தனது புலனுகர்ச்சிக்காக அழைத்து தொல்லை அளிக்க மாட்டான். பகவான் எல்லா இடங்களிலுமே செயல்பட்டு இருக்கார் இல்லையா? அனைத்து ஆற்றல்களையுமே அவர் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கார். சோ அந்த செயல்ல அவருடைய கடமையை அவர் ஆட்டின்னு இருக்கார் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை வந்து படைச்சது அவர் தான், ரட்சிக்கிறது அவர் தான், இதுதான் அவருடைய கடமையும் கூட இல்லையா? அதை செய்து கொண்டிருக்கிறார் அவர். டைரக்டா இல்லைனாலும் இன்டைரக்டா எத்தனையோ பேர் மூலமா இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டு கொண்டிருந்த தங்களை வந்து இந்த சாதாரண விஷயத்துக்காக உங்களை வரவழைச்சிட்டோமே அப்படின்னு வந்து அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நமக்குத்தான் பிள்ளை என்பது கிரேட். பகவானுக்கு எல்லோரும் நாம பிள்ளைகள் இல்லையா? அதனால இந்த பிள்ளை தான் வேணும் அந்த பிள்ளை தான் வேணும்னு பகவான் எப்பவுமே நினைக்கிறது இல்லை. ஸோ அவ்வகையில் நோக்கும் பொழுது நாம் அவருக்கு தொந்தரவு கொடுத்தோம் அப்படிங்கிறது வந்து தெரிய ஆரம்பிக்குது. பகவான் மகிழும் பொழுது அவரை நேருக்கு நேராக அவனால் பார்க்க முடியும். எஸ், நம்ம ஆற்றக்கூடிய பக்தி தொண்டில் வந்து இறைவன் வந்து ஆனந்தம் கொண்டார் என்றால் அங்கே இறைவனை நாம வந்து காண முடியும். பிரம்மான் அதாவது சிவபெருமான் இல்லையா? அடுத்து வந்து பகவான் விஷ்ணு எல்லாருமே வந்து இப்ப தேவர்களில் அதாவது பிரம்மதேவன் சிவபெருமான் போன்ற தேவர்களால் கூட பகவானை காண முடியாது. இங்கேயே வந்து இந்த அண்டத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கடல்ல அந்த கரையோரத்துல போய் இல்லையா புருஷ சுத்தம் பாடினா மட்டும்தான் பகவான் அங்க தோன்றுவார் அவங்களுக்கு. பகவானை அழைத்ததன் மூலம் நாபியின் புரோகிதர்கள் தங்கள் மதி குறைந்தவர்கள் லெஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணிட்டு தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. இருந்தும் பகவான் அப்படி இருந்தாலும் கூட அவர் கருணையால் வந்து அங்கு எழுந்தருளி இருந்தார். ஆகையினால் அனைவரும் தாம் பகவானால் மன்னிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். பௌதிக நன்மைக்காக பரமபுருஷ பகவானை வழிபடுவது பொதுவாக அங்கீகரிக்கப்படவில்லை.
அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும், நம்ம டபுள் அண்டர்லைன். பௌதீக லாபத்தை நாம எண்ணவே வேண்டாம், ஆன்மீக பாதையில் வந்து ஸ்திரப்படுத்தி செல்வதற்கான பாதை மட்டும் வேண்டினா போறோம் நம்ம பகவான்கிட்ட. ஓகே, அவ்வாறு செயல்படும் போது இந்த பௌதீகத்தையுமே நம்ம பக்குவமாக செயலாற்றுவதற்கான பாதை நமக்கு கிடைக்க பெறுகிறது. பகவத்கீதையில 7.16ல சதுர் விதா பஜந்தே மாம் இல்லையா, அதாவது 4 விதமான சுக்ருத்தினோ ஜனா சுக்ருத்தினோ அர்ஜுனா பஜந்தே, பகவானை வந்து வேண்டுறார்கள் இல்ல 4 விதமான மக்கள். அவங்க யாரு? அர்த்த ஜிக்னாஷுர், அர்த்தாத்ரி, அப்புறமா ஞானி இல்லையா, பரதர்ஷபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுல ஞானம் வேண்டுவோர் தான் மிக மிக பகவானுக்கு பிடிச்சவங்க அந்த 4லுமேன்னு சொல்லப்பட்டிருக்கு. துன்புறும் பொழுதோ, பொருள் வேண்டும் பொழுதோ, முழு மெய்ப்பொருளை பற்றி ஞானம் வேண்டும் பொழுதோ பக்திக்கான நாட்டம் ஏற்படுகிறது இல்லையா. சோ நம்ம ரொம்ப கஷ்டகாலம் இருக்கும்போது இறைவனை தான் நினைப்போம். அதே மாதிரி வந்து நிறைய பொருள் வேணும்னா பகவானை தான் வேண்டுவோம் இல்லையா. அதோட பகவான் நமக்கு வந்து அந்த பொருளிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய மார்க்கத்தையுமே கொடுப்பார். மேலும் அவரை பற்றியான ஜிக்னாசு இல்லையா, கேள்வி உடையோ, ஸோ அந்த அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஞானத்தை பெற்றவர்களுக்குமே பகவான் வந்து ஸோ ஞானம் இவையெல்லாம் இருந்தும் கூட பரமபுருஷ பகவான் இவ்வாழ்க்கையில் இவ்வழியில் அனுபவர்கள் உண்மையில் பக்தர்கள் அல்ல. இப்படி இருந்தா கூட வந்து இதுதான் ரைட்டான வழி கிடையாது. இறை தொண்டு பண்ணி தான் பகவானை சேவிக்கணும். இதெல்லாம் ஒரு பாதைகள், அவ்வளவுதான். ஆனா இதுல வந்து நம்ம முழுமை அடையிறது கர்ம ஞான தியானம் இதுல எல்லாமே நம்ம வந்து பக்தியில வந்து முழுமை அடைந்தால் மட்டும்தான் நம்மளால விடுதலைக்கான மார்க்கத்துக்கு செல்ல முடியும். எது வரைக்கும் நம்ம வெறும் கர்ம ஞான தியான பாதைகள்ல இருக்கிறோமோ அது வரைக்குமே நமக்கு அதாவது அதாவது இறைவனை அடையப்படுவது கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். பகவானுக்கு இருக்கும் பல்வேறு கடமைகள் மற்றும் செயல்களை பற்றி அறியாததனாலே மனிதர்கள் உலக நன்மை வேண்டி தேவையில்லாமல் பகவானை துன்புறுத்துகின்றனர். அப்படின்னா அவர் நம் முன்னாடி வரவழைச்சு அவர்கிட்ட வரம் கேட்கறது இல்லையா, இதெல்லாம் தேவையற்ற ஒன்று. இறைவன் அன்புடையவர் ஆதலினால் அவர் நிறைவேற்றி விடுகிறார் இல்லையா. நம்ம துருவ மகாராஜா எடுத்துக்கோங்க, அவர் போனதே காட்டுக்கு செல்வ வளத்துக்கு தான் இல்லையா, ஸ்தானத்திற்கு தான். ஆனா அங்க சென்று பக்தி பண்ண பிறகு அதெல்லாம் அவர் தேவையில்லைன்று பகவான் எடுத்துரைச்ச கூட பகவான் கொடுத்தார் இல்லையா. சோ அப்படிப்பட்ட உணர்தலை நமக்கு பக்தி துண்டு ஏற்படுத்தி கொடுக்கும். கர்ம மற்றும் ஞானம் என்னும் வடிவில் மாயையின் பாதிப்பிற்கு ஆவது கிடையாது இல்லையா. அந்யாபிலாஷித சூன்யம் இல்லையா. ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தம பக்தியை நம்ம பண்ணும்பொழுது இந்த கர்ம ஞான பாதைகளால் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுவது கிடையாது. தூய பக்தன் பகவானின் கட்டளையினை விருப்பு வெறுப்பிற்கு இடம் தராது எப்பொழுதும் நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றான். தட் இஸ் த குவாலிட்டி இல்லையா. ருத்விஜக, அதாவது வேள்வி சாலையில் உள்ள புரோகிதர்கள் கர்ம மற்றும் பக்தி என்னும் இரண்டுக்கும் இடையில் உள்ள வேற்றுமையினை வந்து அவர்கள் நல்லா தெரியும். கர்மம் என்பது நம்மளை வந்து எதிர்பார்ப்போடு செய்யும்போது பந்தப்படுத்தும் இல்லையா. அதே வந்து எதிர்பார்ப்புமின்றி நாம வந்து செயல்படும் பொழுது நிஷ்காம கர்ம யோகத்துக்கு செல்றோம். ஸோ இந்த பக்தி என்பது டைரக்ட், அதுல வந்து நம்ம எந்த டிவிஷனுமே கிடையாது. ஸோ மேலும் ஏனெனில் அவர்கள் தாம் கர்ம என்னும் பலன் தரும் செயலின் பாதிப்பின் கீழ் இருப்பதாக கருதி பகவானின் மன்னிப்பினை இறந்து வேண்டிக்கின்றனர். ஸோ இப்ப கேட்டுக்கிறாங்க, ஏன்னா அங்க கர்மகாண்டா தான் செய்தது, அதனால வந்து யக்னங்களை வறுத்து அதை பலனை கேட்டதால கர்மகாண்டம் ஆயிடுது. ஒரு அற்ப காரணத்திற்காக அப்படின்னா இந்த உலகாயுத விஷயத்திற்காக பகவான் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை அவர்கள் நன்கு அறிவர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபேய வச பதீதனாம் பாவனேபியோ விஷ்ணு நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே.